ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன். 18 டேஸ்ல பகவத்கீதா படிக்கிறது கிளாஸ்ல எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு 9வது சாப்டர், ஆல்மோஸ்ட் ஹாஃப் நம்ம கிராஸ் பண்றோம். இப்போ ஹாஃப் வே கெட்டிங் கிராஸ். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயில், இஸ்கான் மங்களூர்ல அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் மியூட்லயே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இப்ப நம்ம பாடத்துக்கு போய்விடலாம். எஸ் பிரபுஜி, செல்வகுமார் பிரபுஜி ரெடியா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனாக்ஷலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபः கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ புரோக श्री युधपदकमलं श्री गुरुन् वैष्णवांश्च श्री रूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं शिवजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णा चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाचा कल्पतरुक्ष्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महापदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरक्षे नमः. गुरवे गौरचंद्राय राधिकायै नर्ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी परच्चारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वामगं कृष्णं भक्तरूप स्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. கிருஷ்ணா பிரபுஜி, நீங்க சொல்றது ஹர ஹரே சொல்றீங்க, அது கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணணும். இட் இஸ் ஹரே ஹரே தான். இப்ப நான் இப்ப சொல்லும்போது தான் கவனிச்சேன். ஹரே இது தரோஹரோ அப்படி இந்த முருகனுக்கு எல்லாம் சொல்றாப்புல அந்த மாதிரி கிடையாது. இது ஹரே ஹரே தான். ராதாராணி தான் குறிக்கிறது அது. ஹரே ஹரே. எஸ். அப்ப நம்ம பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் அந்த புக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு அத்தியாயம் 9. இதுக்கு என்ன டைட்டில்? ராஜவித்யா ராஜகுஹ்ய யுகம். மிக ரகசியமான அறிவு. இப்ப நம்ம பகவத்கீதா படிக்கிறது எப்படி? மிக குஹ்யமானது. குஹ்யம்னா ரகசியமான இந்த அறிவு. நம்ம நிறைய அறிவு இருக்கு இல்லையா? இப்ப நம்ம பௌதிக உலகத்துல எவ்வளவு சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, எவ்வளவு நாலேஜ் இருக்கு. பட் அது எல்லாத்தையும் ஒரு அரசன் மாதிரி உள்ள நாலேஜ் எது? பகவத்கீதா தான். சோ அது மிக ஒரு ரகசியமான அறிவு. அப்ப அதை பத்தி நம்ம படிக்கிறோம். அப்ப அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகராச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சங்கம் அவருடைய போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? 8வது சாப்டரோட ஒரு மறுபரிசீலனை. அர்ஜுனன் 8 கேள்விகளுக்கு பதில் சொன்னார். கிம் தத் பிரம்மன், கிம் அத்தியாத்மம், கிம் புரோக்தம் எல்லாம் நிறைய சொன்னார். அவர் 2 ஸ்லோகால வந்தது. அப்புறம் இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி? என்னது? தஸ்மாத் சர்வேஷு காலேஷு, எப்பொழுதுமே சர்வேஷுனா எப்ப பார்த்தா எப்பவும் பகவான் ஏன் நினைச்சுட்டு இருக்கிறது தான் வழி. ஏன்னா யார் எப்போ லாஸ்ட் மூமெண்ட் மூச்சுனுக்கும் தெரியாது. எந்த நேரமும் பகவான் அந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணோம். யோக மிஸ்ர பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது. பியோர் பக்தியோட ஓம் இது ஏகாட்சரம் பிரம்ம.
இது ஓங்கிற எழுத்து இனி யாகம் இனி எந்த இது பண்ணாலும் இந்த ஓங்கிற எழுத்து வரும். அப்ப அது யாரு குறிக்கிறது? பகவான் கிருஷ்ணரை தான் குறிக்கிறது. சோ அது அது தூய பக்தி, யோக மிஸ்ர பக்தி, தூய பக்தியால அந்த மாதிரி சேவை பண்ணணும். தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல். துக்கா, ஏன்னா இது இந்த இடம் எப்படி துக்காலயம், அசாஸ்வதம். இந்த இடம் துக்கம் நிறைந்த உலகம். அண்ட் இது டெம்பரரி, அசாஸ்வதம், பெர்மனன்ட் கிடையாது. சோ இதுல இருந்து விடுபடுறதுக்கு தூய பக்தியோட கிருஷ்ணரை நினைவு கொள்ள வேண்டாம். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் ரெண்டு இது எல்லாமே அவர் தான் கிரியேட் பண்ணிருக்கார். பரஸ் தஸ்மாத்து பாவோ அன்பர். அந்த இடம் தான் இது பெட்டர் பிளேஸ். இது டெம்பரரி பிளேஸ். அந்த இடம் பரானா பகவானுடைய இடம். அது அந்த இடத்துக்கு தான் நம்ம போறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இது ரெண்டுமே அவர் தான் கிரியேட் பண்ணிருக்கார். அப்ப ஆனா அந்த உலகம் அழியாத உலகம். அப்ப அங்க போறதுக்கு தான் நம்ம பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்கோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்ச நிலை. அத்தியேதி தத் சர்வம் இதம். பகவானே அதான் பகவான் தான் உச்சம் நினைச்சுன்னு நம்ம பகவான் தூய பக்தியோட தொண்டு புரியணும். அது இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? குட்டி தான் இன்னைக்கு, பெரிய சாப்டர் இல்ல. அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் இருக்கு. எதுதான் இம்பார்ட்டன்ட் இல்ல, பகவத்கீதா திறந்தா இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு ஒரு ஸ்லோகம் சொல்ல முடியாது. எல்லா ஸ்லோகத்திலையும் நம்ம என்ன பாடம் படிக்கலாம் அந்த மாதிரி இருக்கும். பகவத் ஐஷானா ஒரு மாசத்துல எல்லாம் தெரியாதுன்னா, இந்த ஒரு மாசம் நீங்க எவ்வளவு படிச்சுனாலும் அடுத்த மாசம் இப்ப திரும்பி ஓபன் ஆயாச்சு. அடுத்த மாசம் ஏப்ரல் என்ன டேட் போட்டிருந்தாங்க, மறந்து போயிடுச்சு. ஏப்ரல் 6, 9 என்னோ போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 10 நினைக்கிறேன். ஏப்ரல் 10க்கு வரும். ஆல்ரெடி கேட் ஓபன் ஆயாச்சு. சோ எனிபடி யாருக்கெல்லாம் திரும்பி இன்னொரு வாட்டி பண்ணினா இன்னும் நல்லா புரியும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, கண்டிப்பா இப்போ 4 கிளாஸ் நடக்கிறது. 6 மணிக்கு ஒரு கிளாஸ் இருக்கு, 3 மணிக்கு சாயந்தரம் 3, அப்புறம் திரும்பி 7 மணிக்கு ஒரு கிளாஸ் இருக்கும், 9 மணி ஒரு கிளாஸ் இருக்கும். சோ அதனால எந்த கிளாஸ் வேணா நீங்க ஜாயின் பண்ணலாம். மல்டிபிள் கிளாஸ் வேணா ஜாயின் பண்ணலாம். ஏன்னா சில நேரம் காத்தால வர முடியும், சிலப்போ ராத்திரி தான் வர முடியும். வேலைக்கு போறவங்களுக்கு எல்லாம் கஷ்டமா இருக்குன்னா 2 கிளாஸ்ல நீங்க 9 மணி கிளாஸும் சேரலாம், 6 மணி கிளாஸ்லயும் சேரலாம். எப்பெல்லாம் 6 மணி அது அட்டென்ட் பண்ணலாம். 9 மணி கிளாஸ் எப்ப முடியுமோ அதை அட்டென்ட் பண்ணலாம். பட் டூ அட்டென்ட். ஏன்னா இது இன்னும் நல்லா, ஏன்னா 18 நாள்ல புரியறது கொஞ்சம் கஷ்டம் தான். நிறைய விஷயங்கள் நமக்கு இன்னும் படிக்கதான் புரிய வரும். சோ யூ ஆல் கேன், யாருக்கு முடியறதும் கண்டிப்பா நீங்க அட்டென்ட் பண்ணலாம். அடுத்தது பகவத்கீதை. இப்ப இந்த 9வது அத்தியாயத்துல என்ன கொடுத்துருக்கோம்னா, பகவத் ஐஸ்வர்ய ஜானா, பகவானை பத்தி உள்ள ஐஸ்வர்ய ஜான படிக்க போறோம். 1ல இருந்து 10 வரைக்கும். இதுதான் ராஜவித்யா, ராஜகுஹ்யம். ராஜவித்யா எல்லா வித்யையும் விட இதுதான் அரசர் மாதிரி. அப்புறம் குஹ்யம், ரொம்ப சீக்ரெட்டான இது நாலேஜ். இது கிருஷ்ணரை அணுகும் வழிகள். 11ல இருந்து 25. சத்தத்தம் கீர்த்தனம், அதேதான், டிஃபரெண்ட் வேர்ட்ஸ் இட் இஸ் செட், அவ்வளவுதான். சத்தத்தம், எந்த நேரமும் பகவானை கீர்த்தனம் பாடி. கீர்த்தனம்னா என்ன, பாட்டு பாடணும்னு அவசியம் இல்ல, நாமம். அதனாலதான் ஜபத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. எப்பவும் ஜபம் பண்ணிட்டு இருங்க அப்படின்னு. பிரத்யேக பக்தியின் இனிமை. 26ல இருந்து 34. மன்மனா பவம் மத்பக்தோ, மனசார பகவான் எப்பவுமே நினைவு கூர்ந்து பகவானை வழிபடணும். எஸ், இப்ப ஹேண்ட் ரைஸ் பண்ணினால்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா நான் பண்ணிட்டே இருப்பேன், சீக்கிரமா முடிஞ்சிடும். எஸ், சித்ரா தேவி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே, பாக்யலட்சுமி மாதாஜி படிக்கணும், சித்ரா தேவி மாதாஜி படிக்கணும். ஓகே மாதாஜி படிக்கணும். ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் துதே குஹ்யதமம் பிரவஷ்யாம்யன சூயவே ஞானம் விஞ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷ்யசே அசுபாத். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த அதனாலதான் போட்டிருக்காரு. நம்ம சான்ஸ்கிரிட் பார்த்தோம்னா ஒரு அப்போஸ்ட்ரோபி போட்டிருப்பான் மேல. சான்ஸ்கிரிட்ல, சாரி, இதுல இங்கிலீஷ்ல. சோ அது என்ன ஆட் பண்ணும். இப்ப அசுபாத் அப்படின்னு. ஓகே, அப்ப புருஷோத்தமான முழுவதற்கு கடவுளுக்கு என்ன சொல்றார்? எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அருளுகிறேன். அப்படின்னா இது ஏன் பொறாமை கொள்றானாக்கா, சேம் ஏஜ் குரூப் இருந்தாக்கா வாடா போடா அந்த ஒரு உனக்கு மாத்திரம் எல்லாம் அந்த ஒரு இது ஈக்குவல் இது வந்துடும் இல்லையா? ஏன்னா இவர் அத்தை பிள்ளைதான். சோ சேம் சம காலத்தவர் மாதிரி பாக்குறதுக்கு இதாதான் இருப்பார். அப்ப ஆனா அர்ஜுனா அந்த மாதிரி ட்ரீட் பண்ண அவருக்கு முதல்ல இருந்தே தெரியும். இவர் கடவுள், நல்ல பக்தி இது அவருக்கு இது இருக்கு, என்னது அந்த பவர் இருக்கு. இஸ் காட் அப்படின்னு அவருக்கு முதல்ல இருந்தே தெரியும். அதனால அவர் பொறாமையெல்லாம் கொள்ளல. என்ன சொல்றாரோ கேட்டுப்பார். ஓ கிருஷ்ணா, நீ அப்படி சொல்றியா, நான் கேட்டுக்கிறேன், நான் ரொம்ப குழப்பமா இருக்கேன், என்ன பண்றது கிருஷ்ணா, அப்படிதான் கேட்டு இருப்பாரு. அப்போ கிருஷ்ணா என்ன சொல்றாரோ அதை கேட்டு மரியாதையோடு நம்பிட்டு இருந்தார். அப்ப அவர் என்ன சொல்ற, நீ என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால்
எதனை அறிந்து இந்த ஜட உலகத்திலிருந்து விடுதலை பெற்று நம்ம வந்து நீங்க வந்து எல்லாம் வெளியில போய் விடுதலை பெற்று விடுவீங்களோ அந்த ரகசியமான ஞானத்தை விஞ்ஞானத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். அண்ட் இஸ் ஆல்சோ ட்ரூ பக்தா, இஸ் அ வெரி ட்ரூ டிவோட்டி. அதனாலே அவர் சொல்றேன். எஸ், சாட்ல என்ன போட்டிருக்கு? எஸ், யாரெல்லாம் வந்து யாரெல்லாம் இல்ல, எல்லாருமே இப்ப போடணும். அட்டெண்டன்ஸ் வந்து இதுல போட்டுடுங்கன்னா கூகுள் ஃபார்ம்ல. அப்புறம் ரெண்டாவது எஸ், சித்ராதேவி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। राजविद्या राजगुह्यं पवित्रम् इदम् उत्तमं प्रत्यशावगमं धर्म्यं सुसुखं कर्तुम् अव्ययम् அவ்யயம். अव्ययम् இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். இப்ப நிறைய வித்யா இருக்கு இல்லையா? இப்ப நம்ம பௌதிக உலகத்தை பார்த்தா எவ்வளவு இருக்கு. அப்புறம் இது இருக்கு என்ன, அஸ்ட்ரானமி, அந்த மாதிரி ஆயுர்வேதம், அந்த மாதிரி இருக்கு, நிறைய படிப்பு இருக்கு. ஆனா இது வந்து பகவத்கீதாங்கிற அறிவு, அந்த நாலேஜ் இஸ் வெரி பியோர், ரொம்ப வந்து தூய்மையானதும் ரொம்ப அது வந்து எல்லாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் புரிஞ்சு வராது. நிறைய விஷயங்கள் இருக்கு அதுல. ஐ மீன் ஈஸியா 18 days படிக்கலாம்னா ஒரு துளி, அந்த துளியில கூட துளி விழறதுக்குள்ள மறந்து போயிடும். அவ்வளவுதான் படிக்கிறோம். இருந்தாலும் அது அந்த கொஞ்சமாவது நம்ம பேசிக் ஸ்டெப்பாவது படிச்சுட்டு இன்னும் நல்லா படிக்கலாம். சோ இது வந்து ரகசியமான நிறைய ரகசியங்கள் இதுல ஒளிஞ்சுட்டு இருக்கு. படிக்க படிக்க படிக்கதான் அது வந்து திறந்து நமக்கு வந்து நல்லா புரிதல் வரும். அதனாலதான் குவிஸ் எல்லாம் வைக்கிறது எல்லாத்துக்கு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் நம்ம வந்து குவிஸ் எல்லாம் வைக்கிறது. அப்புறம் தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இதுல என்னது, அதான் ஒருவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ். இது ஒரு ஸ்லோகம் நமக்கு வந்து what do we learn from this? இதுல மாரல் என்ன இருக்கு, இதனால நம்ம இதை என்ன படிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு அப்படி ஒவ்வொன்னு நம்ம நினைச்சுட்டு பார்த்தோம்னாக்கா அது வந்து நேரடியாக இது வந்து அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது போல நம்ம வந்து பிஹேவ் பண்ணா என்ன ஆகும், இதுல எப்படி கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு போனோம்னா எக்ஸ்பீரியன்ஸ், வி கெட் எக்ஸ்பீரியன்ஸ். பகவத்கீதால கொடுத்துருக்கா போல நம்ம வந்து அனுபவிக்கிறோம். அந்த மாதிரி வந்து ரூல் என்ன சொல்லியிருக்கோம் அது போல நம்ம அனுபவிச்சு நம்ம வந்து அதை இது என்னது புரிஞ்சுக்கலாம். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இது வந்து அழிவற்றது. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கு. அப்போ அது அதை கேட்க என்ன ஆகும், பேரின்பம். அது அழிவற்ற நாலேஜ் அண்ட் பேரின்பம். இதை கேட்க இதை அனுபவிக்க இன்னும் பேரின்பம் தான் ஜாஸ்தி ஆகும். அது வந்து பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். எஸ், இப்போ வந்து ஒரு இது கொடுத்திருக்கு. பள்ளியில் தீவிரமாக இல்லாவிட்டால் நீங்கள் வளர்ச்சி இல்லாமல் அதே வகுப்பில் சுழற்சியில் நிலைத்திருக்க வேண்டும். இது வந்து நம்ம ஆல்ரெடி எல்லாம் கிராஸ் ஓவர் பண்ணிட்டு வந்திருக்கோம். பள்ளியில வந்து எல்லாரும் நல்லா படிச்சு வந்தாதான் ஒரு ஸ்டாண்டர்டா மேல போக முடியும். அதே போல் நாம் பக்தியில் தீவிரம் காட்டவில்லை என்றால் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் நாம் இருப்போம். அப்ப அதனாலதான் இது வந்து எப்படி, இந்த பக்தியில நம்ம வந்து ஒரு ஸ்டெப்பா மேல போனாதான் இந்த பிறப்பு இறப்பு. ஏன்னா நமக்கு இதை பத்தி தெரியாம இருந்தது இவ்வளவு நாளா. பகவத்கீதா படிக்கிறது முன்னாடி வரைக்கும் தெரியாது. ஏதோ நல்ல காரியம் பண்ணுவோம், கர்மா, அப்படி நல்லது பண்ணா புண்ணியம் கிடைக்கும், எது பண்ணாலும் புண்ணியம். அந்த புண்ணியத்துல எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்னு இதெல்லாம் படிக்கதான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. பட் அப்போ ஈஸி இல்ல அது. நம்ம வாழ்நாள்ல நம்ம வாழ்க்கையில அது வந்து ஒன்னும் கடைபிடிக்கும் போது நிறைய தப்பெல்லாம் பண்றோம். அதனால படிக்க நமக்கு வந்து கொஞ்சம் நிறைய ரொம்ப எல்லாம் டிஃபரன்ஸ் எல்லாம் ஆகலைனாலும் கொஞ்சமா படிப்படியா நம்மளோட நேச்சர்ல டிஃபரன்ஸ் வரும். மாலை ஜபம் பண்றதுலயே நிறைய டிஃபரன்ஸ் வரும். ஒரு சாந்த குணம் வரும். பொறாமை என்னைக்குமே இருக்காது நமக்கு. அவர் என்னது, வாட் எவர் யூ ஹேட், எது வந்து நமக்கு அந்த குவாலிட்டி எடுக்கணும், பேட் குவாலிட்டி இருந்திருக்காது வேண்டாம்னா இந்த மாதிரி பகவத்கீதா படிக்க நாமஜபம் சொல்ல அதெல்லாம் விடுபட்டு போய்விடும். ஆனா இருக்கவே இருக்கு, நம்ம பாவங்களும் போய்விடும். இவா கொடுத்துருக்கா. சோ அதை வந்து நம்ம நம்பிட்டு பண்ணதான் வேணும். அப்ப பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும் எப்போ பக்தியில் தீவிரமாக நம்ம இருந்தா. எஸ், அடுத்தது சாந்தி மாதாஜி. அப்புறம் பாக்கி உள்ளாலும் ஒருத்தரை ஹேண்ட் பண்ணுங்க. நீங்க படிங்க. அக்ஷரத்ததானாக புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தவ அப்ராப்ய மாம் நிவக்தந்தே மிருத்யு சம்சார பக்த்மனி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. நேற்றுக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் பார்த்தோம். நம்ம நிறைய வரும், ரிப்பீட்டட் தான் நிறைய.
யாருக்கு பக்தியில பகவானை பத்தி ஒரு உண்மை புரிஞ்சுக்கிறது இல்ல, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஏத்திஸ்ட் பீப்புள், ஆன்மீகத்துல நம்பிக்கை கிடையாது, ஸ்கிரிப்சர்ஸ்ல நம்பிக்கை கிடையாது, அவங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி இது நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. அவங்களுக்கு வந்து மேலும் உலகத்துக்கு அவங்க பகவான் உலகத்துக்கு போக முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். அவங்க வந்து இதுலயே இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு போகணும், எப்படி அங்க போதான் அவனை சரி, இந்த ஜென்மம் இல்லையா, அடுத்த ஜென்மம், அதுக்கு அடுத்த ஜென்மம். ஆனா ஒன்லி தட் ஒரே என்ன பாயிண்ட்னாக்கா, அது ஹியூமன் பீயிங்கா பிறந்தாதான் நமக்கு இதெல்லாம் புரியும். இல்ல நம்ம மரமாவோ வேற கழுதியாவோ சம் அனிமல் சம் பேர்ட் அந்த மாதிரி ஆயிட்டோம்னா பூச்சியெல்லாம் பிறந்தோம்னா முடியாது, நமக்கு தெரியாது அடுத்த ஜென்மம் எப்படி இருக்குன்னு எப்படி தெரியும். இந்த ஜென்மத்தை நம்ம என்ன எப்படி இருக்கோமோ அதுவும் பூர்வ ஜென்மத்தை இவ்வளவு மூட்டைகள் இருக்கே அதெல்லாம் வச்சுதான் கணிக்கப்படுறது. அப்ப நம்ம வந்து இப்பவே இந்த ஜென்மத்திலே அட்லீஸ்ட் மேல உலகத்துக்கு போக முடியலனாலும் நல்ல பக்தி பண்ணி பண்ணி அடுத்த ஜென்மத்துல ஒரு ஹியூமன் பீயிங்காவது பிறந்தா திரும்பி பாக்கியுள்ள எவ்வளவு பெர்சன்டேஜ் வாங்கியிருக்கோம் போன ஜென்மத்திலயோ அதுக்கப்புறம் உள்ளது நம்ம வந்து கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா இது வந்து இந்த பக்தி மார்க்கத்தை எப்படின்னா நாலேஜ் இஸ் நாட் கெட்டிங் வேஸ்டட். நம்ம பக்தி பண்ணி இறந்து போயிட்டோம்னா திரும்பி ஸ்டார்டிங்ல இருந்து பானெல்லாம் நம்ம வந்து ஏபிசிடில இருந்து ஆரம்பிக்க வேண்டாம். வேற பௌதிக உலகத்துல அப்படிதான். நம்ம என்னதான் பிஹெச்டி படிச்சு விட்டு இறந்து போனாலும் அடுத்த ஜென்மத்துல A4 ஆப்பிள் இருந்து தான் படிக்கணும். இப்போ பிஹெச்டி படிச்சு அப்போ உள்ள அந்த காலேஜ் லெவல்ல இருந்து ஆரம்பிக்கலாம், அதெல்லாம் முடியாது. அப்ப பட் ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. நம்ம வந்து எந்த பெர்சன்டேஜ்ல நின்று இருக்கோம், எத்தனை நமக்கு அறிவு இருக்கோ அது வந்து அடுத்த ஜென்மத்தை திரும்ப தொடரும். அப்போ இந்த நம்ம எப்பவுமே பக்தியில இருக்கணும். இந்த பௌதிகம் பிறப்பு இறப்பு பாதைக்கு அவர்கள் வந்து திரும்பி அந்த இது உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கு அவர்கள் யாரு நாத்திகவாதிகள், யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்க வந்து திரும்பி திரும்பி வருவாங்க. எஸ், யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணலையா? ஓகே. மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நச்சாகம் தேஷ்வவஸ்திதः. நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். நாளைக்கு வரும், நாளைக்கு 10th 11th விஸ்வரூபம் தான் காட்ட போறேன். அப்ப நாளைக்கு வந்து ஓரலா சொல்ல போற 11th சாப்டர்ல இதாவே காட்டுவார். என்னது ஃபுல் வீடியோ நம்ம வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட்டோம்னா அதுல வீடியோவாவே காட்டுவார். இதுல எல்லாம் இருக்காது. சோ நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்டு விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். எல்லா இது வந்து அரூப ரூபத்துல இது தெரியறது. ஆனா இது அப்ப பகவான் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லை. இந்த சுழற்சி, இந்த கிரகங்கள், இந்த பிளானட்ஸ், வாட் எவர் யூ சே, எல்லாமே பகவானுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அண்ட் ஜீவன்கள், எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னெல்லாம் பகவான் படைச்சிருக்காரோ எல்லாம் அவரிடத்தில் தான் ஒடுங்கி இருக்கு. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கேன். அப்படி இருந்துட்டு அவர் வந்து வேறுபட்டு இருக்கார். எங்க இருக்கார்? கோலோக பிருந்தாவனத்துல இருக்கார். இதுலயும் இருக்கார், எல்லா அவருக்குள்ளயும் இருக்கு. ஆனா அவர் வந்து கோலோக பிருந்தாவனத்துலயும் இருக்கார், நம்ம ஹிருதயத்திலயும் இருக்காரு. அப்ப இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கடினம் தான். ஆனா போக போக நமக்கு வந்து புரிஞ்சு போயிடும். ஓ, இந்த கான்செப்ட்ல சொல்றார் அப்படின்னு. எஸ். நச்சமஸ்தானி பூதானி பஷ்யமே யோகமைஸ்வரம் பூதபிருன்னச்ச பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனா. இதுல என்ன சொல்லியிருக்கார்? இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார்க்கலாம். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு ஒரு பகுதி அல்ல. எல்லாம் அவர் கிரியேட் பண்ணியிருக்கார், எல்லாம் சரிதான். ஆனாலும் அவர்கள் அந்த மத்தியில் அவர் கிடையாது. இது வந்து ஒரு ட்ரிக்கி வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அவர் இருக்கார் ஆனா இல்லை. அப்பதான் இந்த கீழே வந்து இந்த அச்சிந்திய பேத அபேத இவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு ஒரே நிமிஷம். ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை, ஆனா வேறுபாடு இருக்கு. வேறுபாடு பற்றி இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது. அச்சிந்திய பேத அபேத. பேதம்னா டிஃபரன்ஸ், அபேதம் ஆனா இல்ல, எல்லாம் அவருக்குள்ளயும் இருக்கு. ஆனா அவர் அதுல இல்ல. அவர் வந்து கோலோக பிருந்தாவனத்துல இருப்பார். அவர் அணுவாவும் இருப்பார். எங்க? நம்ம பரமாத்மா நம்ம உள்ள அணுவாவும் இருப்பார். ஆனா விபுனா ரொம்ப பெருசா எல்லா இடத்துலயும் இது பரவியும் இருக்கார். அந்த மாதிரி. சோ இது அந்த மாதிரி ஒரு ட்ரிக்கி இதுதான். கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கடினமா இருக்கும். பட் இந்த கன்செப்ட் புரிஞ்சுன்னா என்னதுன்னு புரிஞ்சுக்கும். அப்புறம் யதாக்கா. ஓ, பபிதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன், படிங்க.
हरे कृष्ण माताजी। यदाकाशस्थितो नित्यं वायु सर्वत्र गोमहान् तथा सर्वाणि भूतानि मत्तानि युपधारय। हरे कृष्ण माताजी। எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் மின்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக. ஒரு காற்று இல்லாத இடம் இருக்குமா? இல்லை. அது எல்லா இடமும் பரவின்றே இருக்கும். சோ எங்கும் வீசிக்கொண்டிருக்கிற பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தில் உண்டு, எல்லா இடத்துலயும் உண்டு. அந்த மாதிரி அது போல படைக்கப்பட்டவை அனைத்தும் பகவானுள் இருக்கிறது. அது புரிஞ்சுக்கோ. அது நமக்கு ஈஸியா புரிஞ்சுக்கும். எஸ். அப்புறம் சாந்தி மாதாஜி இது முடிச்சு விடுறேன். அப்புறமா ஸ்லோகம் அர்மணி படிக்கும். இப்ப 3 விதமான விஷ்ணுவை சொல்லியிருக்கு. ஒண்ணு ஃபர்ஸ்ட் விஷ்ணு என்னது, கிருஷ்ணரோட ஒரு ஒன் ஆஃப் த இதுதான் என்னது, அவதாரம் இல்லை, அவரோட பிளீனரி எக்ஸ்பான்ஷன், விரிவாக்கம் தான். அவதாரம் கிடையாது, இது விரிவாக்கம். சோ காரணோதகசாயி விஷ்ணு, முதல் மகாவிஷ்ணு, மகத்தத்துவம் எனப்படும் மொத்த பொருள், ஃபுல் கிரியேஷன் என்னெல்லாம் இருக்கோ எல்லாம் மொத்த பொருள் ஆற்றலை உருவாக்குகிறார். இவர் தான் உருவாக்குகிறார். அவர் கூட்டு பிரபஞ்சங்களில் பரமாத்மாவாக இருக்கிறார். தியானத்தின் உண்மையான நோக்கம் பரமாத்மா நிலையை அடைவதாகும். யார்ல நம்ம தியானத்துல உட்கார்ந்துட்டு நம்ம ஜப்பாலம் பண்ணும்போது இந்த விஷ்ணுவை தான் நினைத்துட்டு பரமாத்மா ரூபத்துல நம்ம நினைத்துட்டு வழிபடணும். அவரை அந்த இது கான்சென்ட்ரேட் பண்ணணும். அவற்றை உணர்ந்த எவரும் பௌதிக சிக்கலில் இருந்து விடுபடலாம். இவர் என்னது, காரணோதகசாயி விஷ்ணு. எப்படி இவர் எல்லாத்தையும் பரவி இருக்கார். இவரோட மூச்சு காற்று அப்படி மூச்சு விட்டார்னா அவ்வளவு அண்டங்கள் நம்ம மூச்சு காத்து விடுறோமே, அதுபோல நம்மளோட மூச்சு அப்படி விடுறோம் எடுக்கிறோம். அந்த மாதிரி ஒரு என்னது 2 செகண்ட்ஸா, ஒரு 5 செகண்ட்ஸ் நம்ம விடுறோம், 5 செகண்ட்ஸ்க்கு எடுக்கிறோம். அந்த மாதிரி அவரோட அப்படி இல்லை, நம்ம வருஷ கணக்கு எடுக்கும். நம்மளோட காலப்படி பார்த்ததுன்னா நிறைய ஒரு வருஷம் எடுக்கும் எக்ஸேல் பண்ணி, அப்புறம் ஒரு இது எடுக்கும் இன்ஹேல் பண்றதுக்கு, அவ்வளவு நேரம் எடுக்கும். சோ அவர் மூச்சு விட்டா என்னது, அவ்வளவு அண்டங்கள் பிறக்கிறது. அண்டங்கள்னா என்னது, நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா, நடுவுல பூமி இருக்கு, அர்த்து, அதுக்கு மேல ஒரு 6 உலகம், கீழே 7 உலகம், அதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு அண்டம் வருது. அந்த மாதிரி அண்டம் எப்படி பல 1000 100 கோடி அப்படி அண்டங்கள் பிறக்கிறது அவரோட மூச்சு காற்றுலேருந்து வெளிவருது. அப்புறம் அவரு இன்ஹேல் பண்ணும்போது எல்லாம் உள்ள போயிடுமா, அதுதான் பிரளயம், மகா பிரளயம் அப்பதான் வரும். சோ அவரோட அது கணக்கெல்லாம் இருக்கு. நம்ம கணக்கெல்லாம் அவ்வளவு டீட்டெயில் பார்க்கணும். இதுதான் கன்செப்ட், இதுதான் மகாவிஷ்ணு. இவர் தான் மகாவிஷ்ணு. இவர் காரணோதகசாயி விஷ்ணுன்னு பேரு. அடுத்தது என்னது, ஒரு அண்டத்துக்குள்ளேயும் ஒரு விஷ்ணு இருக்கார். அவர் யாரு, கர்ப்போதகசாயி விஷ்ணு. ஒரு கர்ப்பம்னாக்கா அது தெரியும் இல்லையா, அந்த ஒரு இது பூம்புல அந்த குழந்தை இருக்கிறப்பல அந்த ஒரு அண்டம் எப்படி ஒரு கர்ப்பம் மாதிரி, அதுக்குள்ளேயும் அவர் ஒரு விஷ்ணு இருக்கார். அவருக்கு என்ன பேரு, கர்ப்போதகசாயி விஷ்ணு. பன்முக தன்மைகளை உருவாக்க அனைத்து பிரபஞ்சங்களிலும் நுழைகிறார். ஒரு பிரபஞ்சத்தையும் அவர் இருப்பார். கர்ப்போதகசாயி விஷ்ணு ஒரு அண்டத்திலையும் இருப்பார். அண்டம்னா அந்த 14 உலகத்தையும் ஒரு விஷ்ணு இருப்பார். வேறொரு அண்டத்துல அந்த விஷ்ணு இருப்பார். அந்த மாதிரி சோ கர்ப்போதகசாயி விஷ்ணு எல்லாம் ஒரு அண்டத்திலையும் இருப்பார். இந்த அண்டம் எல்லாம் யாரு கிரியேட் பண்ணார், காரணோதகசாயி விஷ்ணு. அதுல இருந்து ஒரு அண்டத்திலையும் கர்ப்போதகசாயி விஷ்ணு இருப்பார். அவர் கூட்டு உயிர்களுக்குள் பரமாத்மாவாக இருக்கிறார். எல்லா உயிர் வாயுகளும் அந்த ஃபுல் அண்டத்துல இருக்கிற உயிர் வாயுகளுக்கெல்லாம் அவர் தான் பரமாத்மா. அப்புறம் அதுக்கப்புறம் என்னது, க்ஷீரோதகசாயி விஷ்ணு. அந்த அண்டத்துக்குள்ள எவ்வளவு உயிர் வாயுகள் இருக்கோ அவரோடுக்குள்ள அந்த ஒரு உயிர்வாயு, அது எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், ஹியூமன் பீங்கா இருக்கட்டும், பேர்டா இருக்கட்டும், அனிமலா இருக்கட்டும், அவாக்குள்ள அந்த ஒரு பரமாத்மா இருப்பார். அவர் யாரு, இவர் தான் 4 கை ரூபத்தில் இருப்பார். நம்ம ஹார்ட்ல இருப்பார். எல்லாரோட ஹார்ட்லயும் இவர் இருப்பார். இவருக்கு என்ன பேரு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு, பரமாத்மாவும் சொல்லலாம். எல்லா பிரபஞ்சங்களிலும் பரவி இருக்கிறார். ஒவ்வொரு தனிப்பட்ட உயிரினத்தின் இதயத்திலும் பரமாத்மாவுக்கு இவர் இருக்கிறார். இதுதான் பேசிக். கொஞ்சம் அது புரியறதுக்கு வேண்டி இந்த ஒரு ஸ்லைட் போட்டது. உங்களுக்கு ஐ டோன்ட் திங்க் குவிஸ்ல எல்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஐ டோன்ட் திங்க் வரும்னு இல்ல, வராதுதான் நினைக்கிறேன். இது அடுத்த லெவல் தான். 2nd லெவல் 3rd லெவல் போகும்போது கொஞ்சமா சொல்லி கொடுப்பாங்க. எஸ். சாந்தி மாதாஜி படிங்கோ. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரகிருதிம் ஸ்வயம் ஸ்வாம் அவஷ்டப்ய விஸ்ருஜாமி புனக பூத கிராமம் இமம் ஸ்கிருத்ஸ்தனம் ஔஷம் அவஷம் பிரகிருதே வஷாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்பட்டது.
எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றன. எல்லாமே என்னோட ஐ ஆம் கண்ட்ரோலிங் தம். எல்லாம் என் கீழ் படிஞ்சுன்னு இருக்கு. எனக்கு எப்போல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுமோ விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்படுகிறது. எப்போ காத்து எக்ஸைல் பண்ணும்போது எல்லாம் படைக்கப்பட்டு விடும். அப்புறம் அவர் எப்போ மூச்சு இழுக்கிறாரோ இன்ஹேல் பண்ணும்போது எல்லாம் அது வந்து அழிக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. மாதாஜி அடுத்தது படிக்கவா? கொஞ்சம் ஒரு 2-3 இது முடிஞ்ச அப்புறம் நீங்க படிங்க. ஹேண்ட் டவுன் 9.9 இதுக்குள்ளே இதுக்கு அதனால கேட்டேன். இல்ல நான் படிக்கிறேன் வேற யாரும். அப்புறம் திரும்பி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா நடுவில் யாரா ஹேண்ட் ரைஸ் பண்ண அவளுக்கு கொடுக்கணும் இல்லையா, அதனால நீங்க லோவர் பண்ணிடுங்க. விஜேஷ் சிவனை படிங்க மாதாஜி, படிங்க. தமிழ்ல தான் இது மியூட்ல இருக்க அன்மியூட் பண்ணி படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க. நசாம்தானி கர்மாணி நிபந்தனி மாதாஜி நச்ச மாம் தானி கர்மாணி நிபந்தனி தனஞ்சய உதாசீன வத் ஆசீனம் அகஸ்தம் தேஷு கர்மசு. தமிழ்ல நீங்க அவசரமா படிக்க வேண்டாம். அவனா அவசரமா படிக்கணும், அவளுக்கு பழக்கம் இருக்கு. அகஸ்தம் இல்ல, அது அசக்தம். ஓகே, தமிழ்லதான் நீங்க டென்ஷன்ல படிக்க வேண்டாம். மெதுவா அது எழுத்து கூட்டி படிச்சாலும் வந்துடும். நிபத்னந்தி தனஞ்சய பாருங்க. நச்ச மாம் தானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய உதாசீன வத் ஆசீனம் அசக்தம் தேஷு கர்மசு. இப்படி படிங்கோ. 4 டைம் படிக்கிறதுக்குள்ள வாயில நுழைய ஆரம்பிச்சு ஒரு கான்பிடன்ஸ் வரும். இப்போ ஒண்ணு என்னால இது வரைக்கும் படிக்கல, அதனால கான்பிடன்ஸ் இல்ல, அதனால உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அப்ப எழுத்து கூட்டி படிக்கிறப்பல வந்துடும் கரெக்டா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா, தேங்க்யூ. நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு தேங்க்ஸ். ஓகே, தனஞ்சயனே இச்செயல்கள் எதுவும் இது என்ன எனக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. லைக் பிக்சர், இது மேல எழுததான் முடியுமே தவிர எனக்கு அதுல கலர் மாத்த முடியாது. சோ இது வந்து இமேஜ் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு படிக்கிறது. தனஞ்சயனே இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. எது என்னெல்லாம் செயல்கள் வந்து நம்ம மனுஷா பண்றோம் அது ஒண்ணுமே இல்ல, இவர் கிரியேட் பண்ணிருக்கிறது ஒண்ணுமே அவரை அஃபெக்ட் பண்ணாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்கள் வந்து எப்பொழுதும் விலகியே உள்ளேன். எல்லாம் கிரியேட் பண்ணிருக்கேன். பட் அது இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சோம். பிராமணா, வைஷ்யா, சூத்ரா, க்ஷத்ரியா எல்லாம் நமக்கு வேண்டிதான் பாகம் எல்லாம் பிரிவு பண்ணிருக்கார். குணம் கர்ம விபாகஸ்க்கு பண்ணிருக்கார். ஆனா அதுல அவர் பந்தப்படுவாரா? அவர் பிராமணனா இருக்காரா, க்ஷத்ரிய? அவர் அது மேட் ரூல் ஃபார் அதர்ஸ். அதர்ஸ்னா எல்லாரும் நல்லா சேர்ந்து இதா இருக்கணும். அதே போல இந்த படைப்பு எல்லாம் அவர் வந்து பண்ணிருக்காரு. ஆனா அவர் அதுல இருந்து விடுபட்டவர். அவர் அதுக்குள்ள அவர் இல்லவே இல்லை. நமக்கு வேண்டி அதை கிரியேட் பண்ணிருக்காரு. ஹி இஸ் அவே ஃப்ரம் ஆல் தட். எங்க இருக்கார்? கோலோக விருந்தானத்துல இருக்கார். ஆனா இது எல்லாமே அவருக்குள்ளேயும் இருக்கு. ஆனா அவர் இருக்கிறது வேற ஒரு உலகத்திலையும் நம்ம இதயத்திலையும் பரமாத்மா ரூபத்துல இருக்கார். அது எப்படி அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் பிராக்டிக்கலா அப்படி எல்லாம் திங்க் பண்ணலாம் கூடாது, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ் கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க. யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் முன்னாடி லோவர் பண்ணிட்டு படிக்க வேண்டாமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் சடன்லி போன் வரும், கெஸ்ட் வருவா, எல்லாம் இருக்கும் இல்லையா, அதனாலதான். ஓகே, நான் படிக்கிறேன். மயா பிரகிருதி சுயதே சராசரம் ஹேதுநானேன கௌந்தேய ஜகத் விபரி வர்த்ததே. வெரி நைஸ், நல்லா படிச்சேன். ஹேண்ட் லோவர் பண்ணணும்னு படிக்க போறதுலயும் நினைச்சேன். அப்ப நான் ஆரம்பிச்சிட்டேன். வெரி குட், நல்லா படிச்சேன். குந்தின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்படுகிறது. என்னது எல்லாம் இவரோட மேற்பார்வையில தான் நடக்கிறது. செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றன. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. நான் தான் அது என் மேற்பார்வையில தான் எல்லாம் சுத்துறது. இதெல்லாம் சுத்துறது எனது அசைபவை அசையாதவை எல்லாம் இவரோட மேற்பார்வையில தான் நடத்துறது. ஆனா இது எப்பெல்லாம் கிரியேட் பண்ணுமோ பண்ணுவார், எப்ப அழிக்கணும் இவருக்கு தோன்றதோ அழிச்சுடுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லா பவர் இவர்கிட்டதான் இருக்கு அப்படின்னு. இவர் தான் கிரியேட்டும் பண்ற, அனிலேட்டு இவர் தான் பண்ணுவார். எஸ், இப்ப வந்து நியூட்டன் ஆப்பிள் வீழ்ச்சியை கண்டறிந்தார். கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் பவுண்ட் இல்லையா, இந்த பூமியில வந்து அந்த ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குன்னு அவர் இந்த ஆப்பிள் விழுந்தோன்னு கண்டுபிடிச்சார் அப்படின்னு. ஆனால் ஆப்பிள் வீழ்ச்சியை யார் செய்கிறார்கள்? ஏன் இவ்வளவு ஆப்பிள் எல்லா ஆப்பிளும் விழலையே, எல்லாம் லீஃபும் எல்லா இலைகள் விழலையே, ஏன் இந்த ஒரு ஆப்பிள் மாத்திரம் விழுறதுன்னா அதுக்கு ஏன் அது யார் பொறுப்பு? கிருஷ்ணர். அது வந்து அது பழுத்து அந்த நிலை வந்த அப்புறம் அதுக்கு விழ வைக்கிறது பகவானோட செயல் தான். இது கிருஷ்ணாவின் செயல்.
இப்ப நம்ம இப்ப இது இந்த உலகத்திலேயே பார்க்கலாமே, ஒரு டெத்துனாக்கா இந்த வயசுக்கு அப்புறம் இந்த வயசு வரைக்கும் தான் சாவுன்னு அப்படி இல்லையே. இப்போ யாருக்கு வேணா எது வேணாலும் வருது. அதெல்லாம் யாரோட, எல்லாம் பகவானோட செயல் தான். ஆனா இதுக்கு நம்மளோட எல்லாம் பிராரப்த கர்மா எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அதனால பகவான் நினைத்தா எல்லாம் ஸ்டாப்பும் பண்ணுவார், வேணும்னாக்கா கொடுப்பார். அப்படி. அடுத்தது யார் படிக்க போற? ஹேண்ட் ரைஸ் பண்ணாலும் படிக்கலாம், இல்லாட்டா நாங்க படிச்சுட்டே போவோம். யார் இது சாட்ல போட்டிருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்திராணி மாதாஜி வந்திருக்கேளா? பிரபுஜி. ஓகே. ஜானகிராமன் பிரபுஜி காணவே இங்க தெரியல எனக்கு. இங்க தெரியாது. படிக்கிறமா உங்களுக்கு? படிக்கிறா? படிங்க. படிக்கிற மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. அவஜானந்தி மாமூடா மானுஷிம் தனும் ஆசிரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மாம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லாவே கான்பிடென்டா படிக்கிற பிரபுஜி, நல்லா படிக்கிறேன். ஓகே. மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். என்னது முட்டாள்கள். முட்டாள்கள் ஏன் சொல்றேன்? மேபி இந்த பௌதிக உலகத்துல அவ நல்லா படிச்சவங்களும் இருக்கலாம். நான் நெசசரி அவ வந்து நம்ம இந்த உலகத்துல மெட்டீரியல் வேர்ல்ட்ல அவ படிக்காதவெல்லாம் கிடையாது. நல்லா படிச்சவாலும் இருப்பாளா இருக்கும். நல்லா PhD டாக்டர் எல்லாம் படிச்சிருப்பாளாம். ஆனால் இந்த ஞானம் கிடையாது. எது ஆன்மீக ஞானம் இல்லாதவ என்னது ஏளனம் செய்கிறார்கள். பகவான் எழுதுறாரு அப்படி. அவர் வந்து அவர் இருந்த காலத்தே அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. முட்டாள்கள் என்ன ஏளனம் செய்கிறார். ஏன்னா மாடு மேய்க்கும் பிள்ளை, அவனுக்கு என்ன இருக்கும், அவன் பெரிய ஒரு கடவுள், அவன் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பேசுறவங்க நிறைய பேர் ஏளனம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ரூபத்தை தான் அவங்க பாக்குறாங்க. 2 கை 2 கால் இருக்கு, இந்த ஒரு ஹைட் வெயிட் பாடி, அந்த ஒரு தான் பாக்குறாங்க. என்னோட ஆழ்நிலை உருவத்தை அவங்களுக்கு வந்து அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. நான் தான் உன்னத உரிமையாளன், எல்லாம் என்னோட ப்ரொப்ரைட்டர்ஷிப்ல தான் இருக்குன்னு அது எல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். எஸ். யாரு? மணி பிரபுஜி படிங்க. மாதாஜி படிக்கிறாளா, நீங்க படிக்கிறாளா? நான் படிங்க. மோகாஷ மோக கர்மனோ மோக ஞான விசேதசா ராஷியம் ஆசீரம் சைவ பிரகிருதிம் மோகினம் ஸ்ரீதா. ஹரே கிருஷ்ணா. பாஸ்வாசா படிச்சேன். மாதாஜி நல்லா படிக்கிறாங்க. ராட்சசி மாதாஜி கேளுங்க. ராட்சசீம் ஆசுரீம் சைவ. கரெக்டா வேர்டு கரெக்டா தமிழ்ல இருக்கேன். அப்போ இது வந்து கொஞ்சம் தப்பு வந்திருக்கு. நான் ஒரு வாட்டி படிச்சோம். ராஷசீம் ஆஷரீம் சைவ பிரகிருதிம் மோகினிம் ஸ்ரீதா. ஸ்ரீதாஹ. ஓகே. ஸ்ரீதாஹ. விசேதசஹ. இதுவும் கொஞ்சம் தப்பா எடுத்து. ஓகே, படிச்சுட்டோம். ஓகே. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமாக கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். பகவானோட நம்பிக்கையில இல்லாதவன் என்ன பண்ணிட்டு இருப்பா? சோம்பேறியாவும் சண்டையும் தற்பெருமையும் பொறாமையும் எல்லாம் இருக்கும். எல்லா டெமானிக் குவாலிட்டிஸ் அடுத்தது வரும். நம்ம இதெல்லாம் தான் படிக்க போறோம். நிறைய எல்லாம் பகவத்கீதையில சொல்லாத விஷயமே இல்லை. எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்கா. சோ இவ்வாறு குழம்பியவர்கள், குழம்பினா என்னது, பகவானை பத்தி புரிஞ்சுக்கலன்னா குழம்பி போன மனுஷாதான். அவளுக்கு வந்து சக்சஸே கிடைக்காது இந்த உடம்பு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த மனுஷ ரூபம் கிடைத்துட்டும் அவ வந்து ஃபெயிலியர் வாழ்க்கை. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களையும் நாத்திக கருத்துக்களையும் கவரப்படுகிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவன் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கா. சோ இவன் நான் கோயிலுக்கு போக முடியாமல் வேறு வேலையாக இருக்கேன். எவ்வளவு பசங்க எல்லாம் போறான், எவ்வளவு பேர் போறா அப்ப கோவிலுக்கு எல்லாம் இல்லையா? என்ன வேலையா இருக்கான்? கவுச்ல படுத்துட்டு இது டிவி பார்த்துட்டு இருக்கான். இவனும் அப்படிதான் பாப்கார்ன் சாப்பிட்டு. இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் இப்படி காட்டியிருக்கா. நாத்திகவாதிகள்லாம் எப்படி, நான் ஒரு சண்டை, எனக்கு நீ அப்படி சொல்லி நான் என்ன கேட்கறது, நான் சொல்லி நீ என்ன கேட்கறது, இந்த மாதிரி ஒரு சண்டை பொறாமை இதெல்லாம் இருக்கும். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள் பலநோக்கு செயல்கள் அறிவும் பயிற்சிகள் ஆகிய அனைத்தையும் தோல்வி அடைகின்றன. அவங்களுக்கு வந்து எல்லாமே பிகாஸ் பலநோக்கு செயல்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த முக்தி கிடைக்கிறது, இந்த இதுல விடுதலை பண்றதுக்குள்ள அந்த ஆர்வமே இருக்காது அவங்களுக்கு. சோ அவங்க வந்து எல்லாத்தையும் தோல்விதான். மேபி இதுல சக்சஸ்ஃபுல்லா இருப்பான், நல்லா பிசினஸ் பண்றானா இருக்கும், பணம் சம்பாதிக்கிறானா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா எல்லாம் நகை என்ன வீடு என்ன எல்லாம் இருக்கும். எல்லாம் உடம்பு தளர்ந்த அப்புறம் தான் ஆக்சுவல் லைஃப் என்னதுன்னு அப்பதான் அவங்களுக்கு புரிய வரும். இந்த பணம் எல்லாம் வச்சுட்டு எனக்கு இன்னும் ஹெல்த் வாங்க முடிஞ்சதா, எல்லாம் சோஃபா இருக்கு, நல்ல பெட் எல்லாம் நல்லா மெத்துன்னு இருக்கு, ஆனா தூக்கம் வருது இல்ல, மருந்து இதெல்லாம். அப்பதான் லைஃப்னா என்ன தெரியும். அப்போ ஆயாச்சு லைஃப் முடிஞ்ச அப்புறம் வந்து பகவத்கீதா படிக்கிறதே லைஃப்னா என்ன, இது வந்து லைஃப் மேனுவல். பகவத்கீதாங்கிறது வாழும் போது நம்ம நல்லா வாழணும்னு சொல்லிட்டு அந்த மேனுவல் கொடுத்துருக்கா. எது இப்போ ப்ராடக்ட் வாங்கினாலும் ஒரு மேனுவல் கொடுக்குறா. எப்போ அதை யூஸ் பண்ணோம், எல்லாம் நல்லா யூஸ் பண்ணி உடஞ்ச பிறகு நம்ம பாத்தி பிரயோஜனம் இல்லை.
புதுசா இருக்கும்போது அதை பார்த்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு அது போட்டிருக்கோம். அதே போலதான் இந்த லைஃப் மேனுவல் பகவத்கீதா. நம்ம வாழும்போது எப்படி வாழணும் அது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது கொடுத்துருக்கோம். எஸ், அவன் வந்து வீழ்ச்சி அடைகிறான், தோல்வி அடைகிறான், நோ யூஸ். ஹியூமன் பீங்கா பிறந்துட்டு யூஸ் கிடையாது. எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்க போறாள்? அமுதம் மாதாஜி படிக்கிறா? நான் கேட்கவே மறந்து போயிட்டேன். அமுதம் மாதாஜி நடுவில் அந்த அன்மியூட் பண்ணி பின்னோ சொன்னா. ஓகே, சித்ராதேவி மாதாஜி படிங்க. சித்ராதேவி மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதாக பஜந்த் யனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். வெரி நைஸ், நல்லா இம்ப்ரூவ் பண்ணிட்டாள் மாதாஜி. அப்ப இனிமே எல்லாம் ஜெயிச்சோம். அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் நம்ம கிராஸ் பண்ணணும். ஓகே, பிரித்தாவின் மகனை குழப்பமடையாத மகாத்மாக்களோ, இப்பெல்லாம் குழப்பமடைந்தவர்களை பத்தி சொல்லியாச்சு. இப்ப குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். பிரபுபாதோட எக்ஸாம்பிள். அவன் வந்து ப்ரொடெக்ஷன்ல இருக்கா. அவ என்ன இப்ப அந்த நேரமும் ஜபம் பண்ணியிருந்தா பகவானுக்கு என்ன வேலை? டிவோட்டிஸ காப்பாத்தணும். வெயிட் பண்றாரு பகவான். எப்போ டிவோட்டி என்ன கூப்பிடுவான், நான் வந்து அவனுக்கு போயிட்டு சேவை செய்யறதுக்குனாக்கா என்னது, அவன் என்னை கூப்பிட்டா நான் அவனை அப்படியே அணைச்சிட்டு நான் அவனை வந்து காப்பாத்துவேனே, ஒரு கஷ்டமும் நான் கொடுக்க மாட்டேனே, என்ன கஷ்டம் வந்தாலும் அவனை கொஞ்சம் காப்பாத்துவேன். அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நம்ம சோம்பேறித்தோம்னா நம்ம வந்து நாம ஜபம் சொல்றதுக்கு மடிக்கிறோம், பகவானை வந்து இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்றதுக்கு மடிக்கிறோம். ஏன்னா நம்ம பௌதிக இதுல இந்த மாயில சிக்கிண்டு வேண்டாம். இது அப்புறமா எது இருந்தாலும் செகண்டரி. பகவத்கீதா கிளாஸ் அது செகண்டரி. மாலை ஜபமா இல்ல, இந்த வேலையெல்லாம் இருக்கு செகண்டரி ஆப்ஷன். எப்படின்னா அது வந்து செகண்டரியா கொடுத்ததுனாலதான். பிரைமரி ஆப்ஷன் நமக்கு மாலை ஜபம் தான். அப்படின்னாக்கா காத்தால அந்த ஒரு மாலை எவ்வளவு, ஒரு மாலை தான் இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல ஒரு மாலை பண்ண போதும். ஒரு மாலை பண்ணிட்டு அப்புறம் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கணும்? பகவானுக்கு அந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு பாக்கி எல்லாம் கொடுத்ததுனாக்கா பரவாயில்ல. நம்ம பௌதிகத்துல அது உல்டா பண்றோம். என்ன பண்றோம்? மாலை ஜபம் எஸ்கியூஸ், பகவத்கீதா எஸ்கியூஸ். அப்ப அதனாலதான் வந்து இந்த சிக்கல்ல மாட்டிடும். சோ இந்த மாதிரி உள்ளவாள்லாம் இந்த மாதிரி இருக்க மாட்டா. இவாள்லாம் இந்த மாதிரி நிறைய இந்த நல்ல என்னது தூய ஆத்மாக்கள், ரொம்ப எக்ஸால்டட் டிவோட்டிஸ். பிரித்தாவின் மகனை குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். இவரெல்லாம் 2 மணிக்கு தூங்கி எழுந்துடுவார். படுத்துக்க போயிட்டு 10:10 படுத்து போறா இருக்கும், தெரியாது. ஐடோனோ எப்ப படுத்துக்கிறாரு தெரியாது. 2 மணிக்கு எழுந்துட்டு அவரோட ஜப்ப ஆரம்பிச்சு எழுத ஆரம்பிச்சிடுவோம் பகவத்கீதை. இப்ப நம்ம படிக்கிறோமே, இவரை எழுதினதெல்லாம் தான் படிக்கிறோம் நம்ம. உண்மை உருவில், அப்புறம் பாகவதம் எழுதியிருக்காரு சைத்தன்ய சர்மர். அவர் எழுதின அவ்வளவு புக்ஸ் இருக்கு. அதை எழுதினா அவரோட குருஜி அப்படி சொல்லியிருக்காரு, நிறைய நீ வந்து புக்கு பப்ளிஷ் பண்ணுங்க. அப்ப இவரே எழுதி புக்கு பப்ளிஷ் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு he did all that. ஆனா என்னத்தை கொண்டு போனார்? ஒண்ணு இல்ல. ஆனா அவரு என்னன்னாக்கா அவருக்கு அது நான் ஒண்ணும் கொண்டு போறது அவருக்கு தெரியும். ஆனா பின்னாடி வர மக்கள் இதெல்லாம் படிச்சு ஆனா இது யூஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அவர் 70 வயசுல ஆரம்பிச்சிருக்காரு. நம்மனா 70 வயசுல போரும்பா இனிமே நிம்மதியா இருக்கலாம்னு சொல்லிட்டு கால் மேல் கால் கொண்டு உட்கார்ந்து இருக்கோம் இல்லையா? அவர் அப்படி இல்லை. அதான் இந்த லைஃபை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கிருஷ்ணா கான்சியஸ் வந்து எல்லாருக்கும் வந்து இது பண்ணணும், எல்லாரும் ப்ரொபகேட் பண்ணணும். நம்ம ஊர்ல எல்லாருக்கும் தெரியும், பண்றது இல்ல சோம்பேறித்தனத்தினால. வெளியூர் அந்த டைம்ல எப்படின்னா ஹிப்பீஸ் தான் இருந்தாங்க அதிகமா. அவளெல்லாம் எப்படி திருத்தறது தெரியாம அந்த கவர்மெண்ட் எல்லாம் ரொம்ப முழிச்சிருந்தா யூஎஸ்ல எல்லாம். இவர் போயிட்டு மெதுவா எல்லாம் சரி பரவாயில்ல, என்ன நீ போதைப் பொருள் இருக்கா, நோ ப்ராப்ளம், நீ அப்படியே அவளை வந்து அந்த மாதிரி சரி பரவாயில்ல நீ வா பாகவதம் கேளு ஜப்பா பண்ண சொல்லி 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 அவளெல்லாம் திருத்திட்டார். அவ சங்கத்துலதான் இருந்துன்றது. ஆனா அவளையும் எல்லாரையும் டிவோட்டி ஆக்கிட்டா. இப்ப நமக்கெல்லாம் டிவோட்டி ஆகிறதுக்கு கஷ்டமே இல்லை. ஏன்னா நம்மளோட ஆல்ரெடி நம்ம வந்து we are leading a very good life. நம்மளே ஒரு இது பகவான் எல்லாம் தொழுதுன்னு தான் இருக்கும் நார்மலாவே. இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் ஒரு பாலிஷ் பண்ணா நம்ம வந்து அது பிரைட் ஆயிடும். அப்ப அந்த மாதிரி இவ்வளவு யூஎஸ்ல இருக்கிறவா ஒரு சிஸ்டம் கஷ்டம் ஒன்னும் தெரியாது ஒரு ஹிப்பீஸ் குரூப்பே அவர் வந்து திருத்திட்டாருன்னா அப்ப நமக்கெல்லாம் இட்ஸ் அ வெரி ஈஸி வே. நம்ம வந்து எப்பவுமே அட்லீஸ்ட் ஒரு மாலை நீங்க பண்ண ஆரம்பிக்கலாம். இன்னும் ஃபர்ஸ்ட் லெவல்ல இப்போ ஹாஃப் வே கிராஸ் ஆயிடுச்சு. டெய்லி ஒரு மாலை பண்ணிடலாம். அதான் உங்களுக்கு அந்த இதுவும் போடுறேன் இல்லையா, காத்தால இது இருக்கு, ஆரத்தி இருக்கு, யாருக்கு முடியறதோ. இட் இஸ் நாட் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு மருந்து சாப்பிடலாம் எழுந்து கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ண வேண்டாம். நார்மல் ஒரு ஹெல்த் இருக்கிறவா அவள்லாம் இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாதிரி இம்ப்ரூவ் பண்ணணும். சோ அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். இது மாதவேந்திர புரியோட ஒரு ஸ்டோரி இருக்கு பின்னாடி, அதை வந்து படிச்சு நான் காட்டுறேன். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலையில் 4வது அத்தியாயத்தில் இது கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இவர் என்ன எவ்வளவு எக்ஸால்டட் டிவோட்டின்னு சொல்லிட்டு அதை பார்க்கலாம். எஸ்,
அப்புறம் யாரு இல்லையா? சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ச திருடவ்ரதாக நமஸ்யந்தஸ்ச மாம் பக்தியா நித்யயுக்தோ உபாசதே. எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். இதுல ஸ்ரீல பிரபுபாதோட போட்டோ கொடுத்திருக்கானா, எவ்வளவு பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. எப்பொழுதும் பகவான் தான் அவருக்கு பகவானோட புகழ பாடுறதும் திடமான உறுதி. நீங்கள உங்கள மாதிரிதான் ஆக்சுவலி 7 PM கிளாஸ்ல வந்து விடுறோம் இல்லையா, 6:45 வந்து உட்காந்துட்டு இன்னைக்கு என்னது, இன்னைக்கு 9th சாப்டர்ல என்னது, நேற்றுக்கு 8th சாப்டர் என்னதுன்னு அழகா வந்து அப்புறம் குவிஸ் எல்லாம் எழுதுறோம். சோ இதை விட நம்ம திஸ் ஆர் தி ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ். இந்த மாதிரி பண்ணி தான் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம். சோ நம்ம வந்து திடமான உறுதி கண்டிப்பா இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் வரல. அதுக்கு முயன்று கொண்டு எனக்கு வந்தனம் செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். இப்ப குழந்தைகளோட இது போட்டோ கொடுத்திருக்கேன். இந்த நேரமும் ஆனந்தமா அதுகள் வந்து இந்த வேற இது அதர் தேன் டிவோட்டி இல்லாத குழந்தைகள்லாம் எப்படி சண்டை சச்சரவு எல்லாம் இருக்கு. இவா பஜனை பாடிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த குழந்தைகள்லாம் இருக்கு. எஸ். பிதாஹம் அஸ்ய ஜகதோ மாதா தாத்தா பிதாமஹ வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக்ஸாம யஜுர் ஏவச. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. இதுக்கு முன்னாடி வேற ஒரு ஸ்லோகாலையும் கொடுத்திருக்காரு. ஆம் பீஜ பிரதப்பிதா, நான் தான் பீஜம் கொடுத்திருக்கேன் உங்களுக்கு. ஒரு உயிர் வாழிகளுக்கும் பீஜம் கொடுத்தது அவர்தான். அவரோட அந்த பீஜத்தினால்தான் நம்ம எல்லாருமே உற்பத்தி ஆயிருக்கோம். அப்போ அவர் தான் தந்தைன்னு அதுல போட்டிருக்கேன். நிறைய இந்த மாதிரி ஸ்லோகம் வரும். சோ அந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் கார்டியன் அண்ட் பாட்டனாரும் தாத்தாவும் அவரேதான். அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக்வேதா சாமவேதா யஜுர்வேதங்கள் எல்லாமே அவர் தான் எழுதியிருக்கிறது. அது அவரை பத்தி தான் அந்த இதெல்லாம் தான் ஓம் சொல்லிட்டு என்னெல்லாம் ஸ்லோகம் இருக்கும் அவரை குறித்துதான் எழுதியிருக்கும். எல்லாமே அவர் தான். அவர் இல்லாமல் ஒரு இதுவும் கிடையாது. நாளைக்கு இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இப்போ ஜஸ்ட் மேக் இட் அ பாயிண்ட். 10th சாப்டர் அண்ட் 11th இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். எதுவும் அதான் நான் திரும்பி அது சொல்லாம நினைச்சு பாக்குறேன். அப்ப வேற சாப்டர்ல இம்பார்ட்டன்ட் இல்லையா? டெஃபினெட்லி இம்பார்ட்டன்ட். பட் ஒரு மாதிரி கம்பேரிசன் பண்ணும்போது 10th 11th ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவர் எதுல எல்லாம் இருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். கதிர் பர்த்தா பபிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கதிர் பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுஹருத் பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுக்ருத். ஓகே. நானே இலக்கு, காப்பவன். நானே இலக்குன்னா அவர் தான் அல்டிமேட். அவரை நோக்கிதான் நம்ம எல்லாம் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். சுஹ்ருத், அதான் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு, அப்புறம் என்னது எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவே. நான் தான் வந்து நிதானம் பீஜம் அவ்வியம். அந்த பீஜம் இங்கேயும் வந்துட்டோம். அப்போ இவர் தான் எல்லாமே. இவர் தான் ஒரு இலக்கு. இவர் தான் எல்லாம் தலைவனாகட்டும், கிரியேட் பண்ற படைப்பும் ஆகட்டும், அழிவும் ஆகட்டும், எல்லாம் இவர் தான் நித்தியமான எல்லா இது பெஸ்ட். இவர் தான் நெருங்கிய நண்பன். அதுவும் நிறைய ஸ்லோகால வரும், பாக்கலாம். தபாம்யஹம் அஹம் வர்ஷம் நிகிருண்ணாம் யுத்ஸ்ருஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யுஷ்ச சத் அசத் சாஹம் அர்ஜுனா நானே வெப்பத்தை கொடுப்பவன். வெப்பம்னு இருக்குன்னா சூரியத்தினால வெப்பம் வருது. சூரியன் யாரு? பகவான் தான். சூரியன் இல்லைன்னா ஃப்ரீஸ்ட், எல்லாம் போச்சு. சூரியன் இருக்க நேரத்து சூரியனும் வேணும். எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கணுமோ அவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்தாதான் நம்மளாம் உயிர் வாழ இருக்கும். இல்லாட்டா கொஞ்சம் கிட்ட போச்சுன்னா எல்லாம் பொசிஞ்சிடுவோம். ரொம்ப கொஞ்சம் தூரக்க போச்சுன்னா ஃப்ரீஸ் ஆயிடும், ஒரே கோல்ட் ஆயிடும். அந்த மாதிரி. சோ இதெல்லாமே அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. ரொம்ப மழை பெஞ்சா என்ன ஆயிடும்? ஃப்ளட். அப்போ இங்கெல்லாம் எப்போ எவ்வளவு கொடுக்கணுமோ அது மாதிரி கொடுத்து நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் எண்ணில் உள்ளன. எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு. அசத் அந்த மாதிரி. எஸ். त्रैविद्यमां सोमपापूत पापा यज्ञैरिष्ट्वा स्वर्गतिं प्रार्थयन्ते ते पुण्यमासाद्य सुरेन्द्रलोकम् अशन्ति दिव्यान् दिवि देव भोगान्. ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வேதங்கள் கற்பான்.
ஜஸ்ட் ஆஸ் அ ருட்டீன் இல்ல வேதங்கள். ஏன்னா ஒரு ஒரு நாங்க ஒரு குலத்துல இருக்கோம், எங்களுக்கு எல்லாம் வேதம் தான் படிக்கணும்னா வேத மனப்பாடம் கடகடான்னு பண்ணுவாங்க. படிச்சா என்ன வரும்? டெஃபினட்டா புரிஞ்சு படிக்கிறவங்களும் புரியாம படிக்கிறவங்களும் ஒரு யஜ்ஞம் பண்ணிட்டே இருந்ததுன்னா என்ன ஆகும்? அதுக்கு ஒரு புண்ணியம்னு கிடைக்கும் டெஃபினட்டா. இந்த இது வேதங்கள்லாம் படிச்சா கண்டிப்பா புண்ணியம் கிடைக்கும். இப்போ எங்க பயின்று சோமரசத்தை அறிவார் அப்படின்னா என்ன அர்த்தம்? சோமரசம் கிடைக்கும் எங்க? சொர்க்கத்துல. சொர்க்கத்துல போனா இந்த ரொம்ப ஊர்வசி எல்லாம் ஆடுவாங்களாம், இவங்களுக்கு எல்லாம் சோமரசம் குடிக்க கிடைக்குமாம். அதெல்லாம் நல்லா அனுபவிச்சுட்டு அவங்களாம் என்னது என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். ஏன்னா வேதங்கள்லயும் பகவான் தானே இருக்கார். ஆனா வேதம் மாத்திரம் படிக்கணுமே சொல்லிட்டு படிக்கிற அதுல ஒரு புண்ணியம் கிடைக்கும். மேல் உலகத்துக்கு போவா, நல்லா அனுபவிப்பாங்க. புண்ணியம் முடிந்த பிறகு திரும்பி இந்த உலகத்துல பிரிப்பா. இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகள் இருந்து தூய்மை அடையும். டெஃபினட்டா ஒரு பாவம் பண்றது நல்லதான் பண்றான். ஆனா அதுல இருந்து என்னது? இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். இது வரைக்கும் முடிச்சிருக்கு. அடுத்தது பார்க்கலாம். அப்ப அங்க போனா என்னது? புண்ணியம்லாம் கிடைச்சா அங்க போய் என்ஜாய் பண்ணிருக்கா. எங்க இந்திரலோகத்தை போயிட்டு பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கிறாங்க. தேவர்கள்ல என்ன சுகம் அனுபவிக்கிறாளோ அதெல்லாம் இவங்களும் அனுபவிக்கிறாங்க. தேதம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியே மத்தியலோகம் விஷந்தி ஏவம் த்ரயி தர்மம் அனுப்பிரபன்னா கதாகதம் காம காமா லபந்தே. அப்படின்னா ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்த்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகத்தில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இருப்பினையே அடைகின்றனர். இட் இஸ் லைக் கோயிங் டு a பிக்னிக். ஒரு நம்ம இந்த ஊருக்கு போறோம், ஏதோ ஒரு பிக்னிக் போறோம், ஏதோ ஒரு சம்திங் கஷேத்ராட்டம் தான் போறோம்னு நினைச்சுக்கலாமே. ஒரு 10,000 ரூபாய் எடுத்துன்னு போறோம்னாக்கா நம்ம எவ்வளவு நாளைக்கு அங்க ஒரு 50,000, 10 இப்ப ரொம்ப கம்மி இல்லையா? ஒரு 50,000 வச்சுக்கலாம். 50,000னா ஓகே, இங்க போனோம், காஷ்மீர் போனோம், அங்க போனோம், இங்க போனோம், இங்க எல்லாம போகணும். ஃபுல்ல 50 என்ன ஆயிடும்? 40, 30 இல்லை, குறைஞ்சு 10, 5, 2, 1 வரும்போது என்ன வீட்டுக்கே வந்துருவோம். ஏன்னா பணம் இல்லைன்னா எந்த ஹோட்டல்ல தங்கறதுக்கு நான் அலோவ் பண்ணுவா? எங்க சாப்பாடு? இப்போ வீட்டுக்கு தான் நான் வரணும் நம்ம இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த புண்ணிய கணக்கும் அதே மாதிரிதான். நம்ம போறோம், எவ்வளவு புண்ணியம் இருக்கோ அதோட எல்லாம் அனுபவிக்கிறோம். சோமரசம் குடிக்கிறோம், அந்த ஆட்டம் பாட்டம் இல்ல தேவர்கள் அனுபவிக்கிற சுகத்தை எல்லாம் அனுபவிக்கிறோம். ஆனா அந்த புண்ணியம் எல்லாம் கரைஞ்சு 0 ஆகும்போது என்ன? திரும்பி இந்த உலகத்துல பிறக்கிறோம். அதே போலதான் பாவங்கள்லாம் பண்ணினவாள் இந்த கீழ் உலகத்துக்கு போயிட்டு பாவம் எல்லாம் அனுபவிச்சுட்டு பாவ கணக்கு 0 ஆனப்புறம் திரும்பி அவளும் இங்க போறப்பா. நம்ம ஆல்ரெடி 3rd சாப்டர்ல இது பார்த்திருக்கோம். ரிப்பீட்டட் தான், கீப் ரிப்பீட்டிங். இந்த மரண உலகத்தில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள். அப்ப என்னது? புலனின்பம். எல்லாரும் படிக்கிறா, நானும் படிக்கிறேன், எனக்கு நல்லா வருது, பெருமை அடிச்சுக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு புண்ணியம். பகவான் நினைத்து இல்ல, எனக்கு பிடிச்சது அதனால பண்றேன், அந்த மாதிரி எல்லாம் பண்றவங்க திரும்பி இந்த இதுல பிறப்பு இறப்பினை அடைகின்றனர். அனன்யா சிந்தயந்தோ மாம் யே ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். நம்ம இந்த வேர்டு இந்த சென்டென்ஸ் பார்த்திருக்கோம் இல்லையா? யோகக்ஷேமம் வஹாம்யஹம் எங்க இருக்கு? யார் பார்த்திருக்கா? செல்வம் பிரபு வந்துட்டார் இல்லையா? ஓகே. நம்ம எல்ஐசில இதுதான் கொடுக்குறான், யோகக்ஷேமம் வஹாம்யஹம். உங்களோட எல்லா விஷயமும். ஹரே கிருஷ்ணா. உங்களோட எல்லா க்ஷேமத்துக்கும் எல்லாம் உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பாதுகாத்து நான் வைப்பேன். ஏன்னா நம்ம எல்ஐசில இது போட்டுட்டே இருப்போம், என்னது பிரீமியம் வாட்டெவர் வி பே இல்லையா? அதெல்லாம் நாங்க நல்லா காப்பாத்தி வைக்கிறோம் உங்ககிட்ட. அதெல்லாம் நாங்க காப்பாத்தி வைக்கிறோம். அப்ப இது பகவத்கீதால எடுத்த ஸ்லோகம் தான். அது அவங்க இருக்கிறதே உறுதி கிடையாது, எல்ஐசி இருக்கிறதே உறுதி கிடையாது. அது கவர்மெண்ட்ல இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் நம்பிக்கையோட போடலாமே தவிர எல்ஐசி பில்டிங் விழுறதுக்கு எவ்வளவு நேரம் இருக்கும், மனுஷன் அங்க இறக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் இருக்கும். ஆனா பௌதிக உலகத்துல யோகக்ஷேமம் வஹாமியம், நாங்க உங்களை காப்பாத்துறோம். அவங்க கடவுளா? இல்லையே, அப்ப எப்படி சொல்லலாம் அத? அதனால நம்பிக்கையோட நம்ம பணம் போட்டு இருக்கோம். அப்ப இதுல என்ன, இந்த ஸ்லோகத்தை என்ன கொடுத்திருக்கு? அனன்யா சிந்தையந்தோம், வேற ஒன்னத்துல நீங்க இது கவனம் செலுத்தாம இதை போட்டு, ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்யனா என்னது? வேறு ஒன்னத்தையும் கலப்படம் இல்லாம வேறு ஒன்னத்தையும் தியானம் போகாம என்னையே நினைத்து களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவை காத்தும் நான் பாலிக்கின்றேன். தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாமியம். அவர்களுக்கு என்ன இல்லையோ அதெல்லாம் கொடுப்பேன். இப்போ மனசுல நினைச்சுதான் போறோம், எனக்கும் இந்த பிருந்தாவனம் போனோம், எல்லாரும் போறா, எனக்கு போனானா உடம்பு சரியில்லை,
இல்ல பணம் இல்ல, ஏதோ ஒண்ணு இருக்கும். இல்ல இப்ப ஸ்கூல் பசங்க எல்லாம் ஸ்கூல் படிக்கிறாங்க, இப்ப எப்படி போறது முடியாது. அந்த மாதிரி பட் மனசுல ஆசை இருக்கு. அது ஒரு நல்ல ஆசையை வச்சுக்கலாமே. பகவான கோயில் போறதுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை பகவான். பகவானை பற்றி நினைக்கிறதுக்கு தாராளமா நம்ம பேராசையே படலாம், நோ ப்ராப்ளம். எனக்கு இன்னும் நிறைய மாலை ஜபம் பண்ணணும், தாராளமா இன்னும் பேராசைப்படலாம். இன்னும் நிறைய வந்து என்னது இந்த ஏகாதசி ஃபாஸ்டிங் பண்ணணும், நிறைய கோயில் எல்லாம் சுத்தணும், பகவான் எனக்கு அந்த பக்தி பண்ணணும், அதுல எல்லாம் நிறைய பேராசை பண்ணலாம். ஒன்லி பௌதிக உலகத்தை மாத்திரம் பேராசை பண்ணலாம். சோ இந்த மாதிரி பண்ணும்போது என்னது, பகவானுக்கு தெரியும் உள்ள உட்கார்ந்து இருக்க சாட்சியா, ஓஹோ அந்த இது உனக்கு ஆசை இருக்கா, நிறைவேற்றி கொடுத்தா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைவேற்றார். கண்டிப்பா நிறைவேற்றுவார். ஒரு சின்ன ஆசையா இருக்கும், வெளியில சொல்லவே வேண்டாம், யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். ஒரு மனசுல ஏதோ கார்னர்ல ஆசை இருந்து போயிருக்கும், அவ்வளவுதான். அது நடக்கும்போது தான் நமக்கு அன்னைக்கு நான் நினைச்சு பார்த்தேன் இப்ப நடக்கிறதே அப்படின்னு தோணும். ஏன்னா பகவான் புரிஞ்சுக்கிறாரு, நமக்கு தகுதி இருந்தாதான் அது நடக்கும். நான் வந்து கரோட்பதி ஆனோம், எனக்கு நிறைய பணம் வரணும்னா அதெல்லாம் நடக்கவே மாட்டேங்கிறதே அப்படின்னா தகுதியும் வேணுமே இல்லையா. அது கொடுத்து வியாதியும் கொடுத்துட்டாருனாக்க எது நல்லது, பணத்தையும் கொடுத்து வியாதியும் கொடுத்தா சரியா இருக்குமா, வேண்டாம். அப்ப அதை விட நமக்கு வந்து பணமும் வேண்டாம் வியாதியும் வேண்டாம். இது இப்ப எப்படி இருக்காரோ எப்படி வச்சிருக்காரோ அதே நல்லதுன்னு நினைப்போம் நம்ம. அந்த மாதிரி அவர்கள் வந்து அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்து, அவளுக்கு என்ன வேண்டும் என்று பகவானுக்கு தெரியும். ஆசையும் படுறோம் நம்ம, ஆனா அவளுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். இதோ வந்தது மழை மாதிரி நிறைய பணம் வந்தது, ஜாக்பாட் அடிச்சது எல்லாம் வந்து எல்லாம் போயிடுத்து, யாரோ எடுத்துன்னு போயிட்டான், ஏதோ திருடிட்டு போயிட்டானோ ஏமாத்திட்டு போயிட்டான், இதெல்லாம் நடக்கிற இதுதான் நம்ம இதுல. சோ அந்த மாதிரி இல்லாம நான் காக்கவும் செய்வேன், உனக்கு கொடுக்கறா போல கொடுத்து அதை வந்து பாதுகாத்தும் நான் வைப்பேன் அப்படின்னு. அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். தேவதா ஏப்யன்ய தேவதா பக்தா யஜன், இந்த டியூன்ல ஏப்யன்ய தேவதா பக்தா யஜந்தே ये अप्ययन्य देवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः ते अपि माम् एव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम्. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். உங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. இதுல அவங்க they feel நான் சரஸ்வதியை வழிபடுறேன்னா எனக்கு எல்லாம் கல்வி கிடைக்கும் அப்படின்னு சரஸ்வதி வழிபாடு பண்ணலாம். அப்புறம் இதுல வேற யார் போட்டிருக்கான்னு தெரியல. இப்படி வைக்கலாம், ஏதோ பார்வதி லக்ஷ்மி யாரு வேணும் டெமிகாட். சொல்லுங்க பிரபுஜி. தேவதா பக்த யசந்தே சரத்யான்விதா தேவிமாம் ஏவ கௌந்தேய யசந்திய விதி பூர்வகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இதுல என்ன கொடுத்திருக்கு, மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர் அப்படின்னா என்னது, இன்டைரக்டா பகவான் தான் வழிபடுற. ஏன்னா பகவானுக்கு தான் இவாளும் கண்ட்ரோல்ல இருக்கா. இவாள்கிட்ட நம்ம வந்து ப்ரே பண்ணும்போது என்ன, அல்டிமேட்லி பகவான் கிட்ட தான் போறது. குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செயல்படுவதாகும். எல்லாம் என்னதான் வந்து வழிபடுறாங்க, ஆனா இன்டைரக்ட் வேயா வழிபடுறாங்க, அது வந்து தவறான செயல் சொல்லிட்டு இதுல கொடுக்கு. யஜந்திய அவிதி பூர்வகம், ஐ திங்க் அதுதான் நினைக்கிறேன். அது வந்து சரியான ப்ராப்பர் வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போடுறோம். சோ நம்ம வந்து டெமிகாட்ஸ வழிபாடு பண்றோம், ஆனா கொடுக்கறது யாரெல்லாம் கிருஷ்ணா தான் கொடுக்க போறோம். அதான் இதை வந்து நான் குழந்தை சொல்லும்போது இவர் வந்து பிரின்சிபல், இஸ் அ பிரின்சிபல். அதர் டெமிகாட்ஸ் எல்லாம் கிளாஸ் டீச்சர், டிபார்ட்மெண்டல் ஹெட் அந்த மாதிரி இருப்பாங்க. அப்ப நம்ம வந்து யாரை அப்ரோச் பண்ண முடியும், கிருஷ்ணர் அப்ரோச் பண்ணாம இவங்களை அப்ரோச் பண்ணி இவங்க சாங்ஷன் பண்ண வி ஃபீல் ஆஹா என்னோட கிளாஸ் டீச்சர் சாங்ஷன் பண்ணிட்டா. ஃபார் எனிதிங், ஒரு காம்படிஷனுக்கு பேரை கொடுக்கறதா இருக்கட்டும், லீவ் லெட்டரா இருக்கட்டும், எதுக்குமே நம்ம வந்து கிளாஸ் டீச்சர், டிபார்ட்மெண்டல் ஹெட் அவளெல்லாம் அப்ரோச் பண்ணுவோம். நமக்கு அந்த ஒரு இது வருது, இவாளை தான் நம்பி இவாதான் நமக்கு எல்லாம் பண்றாங்க. அப்படி கிடையாது, எல்லாமே கிருஷ்ணரோடு தான். ஆனா இந்த மாதிரி பண்றது வந்து தப்புன்னு இதில் போட்டிருக்காரு, தவறான வழியில் செயல்படுவது ஆகும். எஸ். யாந்தி தேவவ்ரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவ்ரதாக பூதானி யாந்தி பூதேஜ்ய யாந்தி மத்யாஜினோ அபிமாம். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர். எல்லாம் முடிஞ்சு எல்லாம் ஆனப்புறம் தேவர்களோட உலகத்துல போய் அங்கெல்லாம் அனுபவிச்சு எல்லாம் பண்ணிட்டு திரும்பி வந்து பிறப்பார்கள். முன்னோர்களை வழிபடுபவர்கள் எங்க, முன்னோர்கள் எங்க இருக்கு, அனைத்தையும் பார்த்தோமே. நம்ம பூமி இங்க இருக்குன்னா புவ சுவ ஸ்வர்கலோகம் அதுக்கு மேலதான் இருக்கு. புவர் லோகத்துல தான் முன்னோர்கள்லாம் இருக்காரு. அப்போ முன்னோர்கள் ஃபர்ஸ்ட் போறது அந்த இடத்துல, அப்புறம் வந்து தே கோ டு அது வேற நம்ம இது ஹிஸ்டரி ஆல் டுகெதர். பட் ஃபர்ஸ்ட் போறது எங்க, நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம இருக்கிற உலகத்துக்கு மேல உலகத்துக்கு தான் போறாங்க. சோ முன்னோர்களையே ரொம்ப வழிபட்டு இல்ல அவ பாபம் வரக்கூடாது, அவ சாபம் வரக்கூடாது, அவங்களுக்கு அவங்க இருக்கும்போது சந்தோஷமா வச்சுக்கிறோமோ இல்லையோ, அவங்க இறந்தப்புறம் அந்த சாபம் எல்லாம் வரக்கூடாது. பித்ரு சாபம் எல்லாம் இருக்குன்னு யாரோ ஜோசியம் என்னெல்லாமோ போட்டு குழப்பி
நம்ம அவங்களை எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. அவங்களை வழிபடுறது பண்ணதான் வரும். உசுரோட இருக்கும்போது பண்ணும், அவங்க இறந்தப்புறமும் அந்த ஸ்ராதம் பண்றது என்னது அந்த இதெல்லாம் தவசம் பண்றதெல்லாம் பண்ணதான் வரும். ஆனா வந்து ரொம்பவே விழுந்து விழுந்து இல்ல அந்த சாபம் வரும், அதனால இது பண்ணும் அது பண்ணும், முன்னோர்களுக்கு அது பண்ணும் இது பண்ணும் எல்லாம் பண்ணிட்டு இருப்பா. அந்த மாதிரி பண்றவங்க எங்க முன்னோர்களிடம் செல்வர். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பாங்க. இந்த பிளாக் மேஜிக் எல்லாம் பண்றாங்களே அவா, அந்த இடத்துல அவங்க போய் பிறப்பார்கள். மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடன் வாழ்வர். கிருஷ்ண உலகம் நம்ம நேற்று பார்த்தோம். பூலோக இருந்தாம் சாட்ல எல்லாம் அண்டம் இப்படி இருக்கு, அதுக்கு மேல பகவானோட உலகம். சோ அது வந்து பிரம்மலோகம் நம்மளோட அண்டத்துல மேல் இருக்கு, அதையும் தாண்டி மேல கிருஷ்ணா. மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடன் வாழ்வர். பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோவே பக்தியா பிரயச்சதி ததஹம் பக்தி உபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹ. அப்ப என்னது ரொம்ப ஃபேமஸ் ஸ்லோகம். என்னது ஏன் ஃபேமஸ்னாக்கா பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதுக்குள்ள அந்த இது. அவர் என்ன கேட்கிறார்? பத்திரம், பத்திரம்னா ஒரு இலை, துளசி இலை. புஷ்பம், புஷ்பம்னா இது நம்ம பூக்கள், பூ. ஃபலம், ஃபலம்னா ஃபல்னாக்கா இது ஃப்ரூட்ஸ். தோயம், தோயம்னா தண்ணி. இதுதான் கேட்டிருக்கார் பகவான். இதுதான் எனக்கு இவ்வளவு கொடுத்தாலே நான் அதுவும் பக்தியோட இது யோமே பக்தியா பிரயச்சிதி, இதெல்லாம் எனக்கு வந்து பக்தியோட கொடுங்க. தத் அகம் பக்தி உபகிருத்தம் அஸ்னாமி பிரயதாத்மி, இதெல்லாம் நான் வந்து அக்செப்ட் பண்ணிப்பேன். இஃப் யூ கிவ் மீ வித் லவ் அண்ட் டிவோஷன், அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் இருக்கின்றேன். நார்த்ல எல்லாம் சப்பன் போகன் 56 விதமான இதெல்லாம் அவங்க பகவானுக்கு அர்ப்பணிப்பாங்க. எப்பவுமே எப்போ பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாலும் 1-2 பேரோ நம்ம வந்து ஏமாத்துறோமே, பால் வச்சு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டோம்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஒரு நாள்ல ஒரு பால் ஒரு சின்ன டம்ளர்ல வச்சு பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு we become very proud of it, அந்த மாதிரி. ஆனா அப்படி இல்லை. நம்ம வந்து என்னெல்லாம் சாப்பிடுறோமோ எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். நல்லா சுத்த ஆச்சாரமா இருந்து நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம அதை சாப்பிட்டோம்னா அது பிரசாதமா மாறிவிடும். அப்ப அந்த நார்த்ல எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் இந்த இதுல எல்லாம் விருந்தாவன்ல எல்லாம் வந்து சப்பன் போக எப்பவுமே அதெல்லாம் கொடுப்பாங்க. அப்ப பட் பகவான் கேட்கறது கொடுக்க கூடாதுன்னு கிடையாது. பகவான் அதானே கேட்டா அப்ப இதெல்லாம் கொடுக்க, அப்படி இல்ல, ஆசையோட நம்ம என்ன வேணா கொடுக்கலாம். அப்போ ஒரு பழமோ பூவோ இது இலையோ இதெல்லாம் கொடுக்கலாம். நீரோ ஒண்ணும் இல்லையா தண்ணியாவது கொடுக்கலாம். அப்புறம் இது ஒரு ஸ்டோரி இருக்கு, விடுவிடுன்னு படிச்சு விடுறேன். வாழைப்பழத்தோலை உண்ட பருந்தாமன். விதுரன் மனைவி கிருஷ்ணருக்கு வாழைப்பழம் கொடுப்பதாக எண்ணி தோலை சமர்ப்பித்தல். ஒருமுறை கிருஷ்ணர் விதுரரின் வீட்டிற்கு சென்றார். விதுரர் கிருஷ்ணரின் பக்தர். மேலும் அர்ஜுனனிடமும் அவரது 4 சகோதரர்களிடமும் மிகவும் அன்பாக இருந்தார். உண்மையில் அவர் பல சந்தர்ப்பங்களில் அவர்களை பெரும் ஆபத்திலிருந்து காப்பாற்றினார். இதன் காரணமாக கிருஷ்ணருக்கு விதுரர் மீது மிகுந்த அன்பு இருந்தது. கிருஷ்ணர் விதுரரின் வீட்டிற்கு சென்ற போது விதுரர் அங்கு இல்லாததால் கிருஷ்ணர் அவரது மனைவி விதுராணியிடம், ஐயோ விதுராணி மையா, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, சாப்பிட ஏதாவது கொடுங்கள் என்று கெஞ்சினார். விதுராணி கிருஷ்ணரிடம் மிகுந்த பாசம் கொண்டவளாகவும் அவருக்கு சேவை செய்வதில் ஆர்வமாகவும் இருந்தாள். அவள் அவருக்கு வாழைப்பழங்களை வழங்க தொடங்கினார். ஆனால் அவள் குழப்பத்தில் பழங்களை தூக்கி எறிந்துவிட்டு தோலை கொடுத்தார். கிருஷ்ணர் அந்த தோல்களை அன்புடன் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் ருசித்தார். துவாரகையில் அவரது தலைமை ராணிகளான ருக்மிணி மற்றும் சத்யபாமா செய்த அனைத்து தயாரிப்புகளையும் பிரசாதங்களையும் விட அவை அவருக்கு இனிமையாக இருந்தது. இவர் கொடுக்கிற அந்த வாழைப்பழ தோல் கூட அது அவ்வளவு இனிமையா இருந்தது. விதுராணியின் வாழைப்பழ தோலை கிருஷ்ணர் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருந்த போது விதுரன் உள்ளே வந்தார். வெளியில போயிருந்தார்களே, அவர் வந்துட்டார். அவர் வியந்து, ஐயோ விதுராணி என்ன செய்கிறாய்? கிருஷ்ணன் அவனை அது கேட்டோன்னு கிருஷ்ணன் என்னது அவனை எச்சரிக்க முயன்றார். அவளிடம் பேசாதே, அவள் வெளிப்புற உணர்வுகளில் இல்லை. அவள் ஆழ்நிலை அன்பிலும் பாசத்திலும் முழுமையாக மூழ்கிவிட்டாள். இருப்பினும் விதுராணி தன் கணவன் பேசுவதை கேட்டதும் வெளியே அந்த ஒரு கான்சியஸ் வந்துட்டாள். வெளி உணர்வுக்கு திரும்பினாள். என்ன நடக்கிறது என்பதை அவள் விரைவில் உணர்ந்தாள். பின்னர் அவள் வாழைப்பழத்தின் பழத்தை கிருஷ்ணரிடம் கொடுத்து தோலை தூக்கி எறிய ஆரம்பித்தாள். தெரிஞ்சப்பறம் நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை கொடுக்குறாங்க. கிருஷ்ணர் சற்று ஏமாற்றம் அடைந்தார். தோல் உரித்த பழங்கள் சுவையாக இல்லை. தோல் கொடுத்து அதை சாப்பிட்டு எனக்கு இப்ப தோல் உரித்த பழத்தை நீ கொடுக்குற, அது எனக்கு அவ்வளவு சுவையா எனக்கு தெரியல அப்படின்னு. இந்த பொழுதுபோக்கிலிருந்து கிருஷ்ணர் ஒருபோதும் பசித்ததில்லை என்பதை நாம் காணலாம். அவர் வாழைப்பழம் அல்லது பால் அல்லது எதையும் சுவைக்க விரும்பவில்லை. அவர் அனைத்து பழங்களின் சாரத்தையே எடுக்க விரும்புகிறார். சாரம் என்றால் என்ன? இது வெறுமனே அன்பும் பாசமும் பிரசாதத்தில் பக்தியின் மனநிலை. பக்தியோட நம்ம என்ன கொடுக்கிறோம் அதை பகவான் இருக்கிறார். பகவான் என்ன ரெண்டெல்லாம் கொடுக்கலாம் பகவானுக்கு?
ஒரு இலை துளசி இலை கொடுக்கலாம், ஒரு புஷ்பம் கொடுக்கலாம், ஒரு பழம் கொடுக்கலாம், சிறிதளவு இப்ப தினமும் நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு இருக்கணும். இந்த பழப்பூ இது கூடை பழக்காரி அவ வந்து இருக்கிற கூடையில இருக்கிறதெல்லாம் எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டே இருக்கா. அவளுக்கு இது கிருஷ்ணன் எல்லாம் தெரியுமா ஐ டோன்ட் திங்க். ஆனா அப்பா அந்த குழந்தை மூஞ்சி பார்த்து இன்னும் எடுத்துப்பா, இன்னும் அந்த கையில கொள்ளலை, அப்பவும் கொடுத்துட்டே இருக்கா. ஆனா அவருக்கு பார்வை எங்க இருக்கு? கூடையில அந்த பார்வை விழருது, அதுல ஃபுல் முத்துக்கள் மாணிக்கம். அப்படின்னா என்னது, நம்ம கொடுக்க அவர் வந்து திருப்பி நமக்கு கொடுக்கறார் திரும்பி. ஆனா அவர் கொடுப்பாருன்னு நம்ம கொடுக்க கூடாது, நம்ம ஆசையா அவருக்கு கொடுக்கணும். அவர் கண்டிப்பா அவர் என்ன கொடுக்கணுமோ அதை நம்ம கொடுப்பாரு. அப்போ சுதாமா, சபரி, கஜேந்திரா இவர்லாம் என்ன எப்படி எல்லாம் காணிக்கை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு, சுதாமா எப்படி அவர் கொண்டு போனார். அதே போல இவர் சபரி பாட்டி எப்படி இன்னைக்கு வருவார் ராமர், இன்னைக்கு வருவார் ராமர், காத்து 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 அவளுக்கு வயசாகி எல்லாம் அனுப்புறோம். ஒரு நாளைக்கு ராமர் வந்தப்பறம் என்னது ஒரு அந்த ஐ திங்க் இழந்த பழம் தான் நினைக்கிறேன், கடிச்சு டேஸ்ட் பாக்குறா. ஓ இல்ல இது புளிக்காது, இது என்னோட ராமருக்கு சரியாகாது. கடிச்சு பாக்குறோம், இது ஸ்வீட்டா இருக்கு அப்படின்னு கொடுக்குறா. லக்ஷ்மணுக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஐயோ இன்னும் கடிச்சு எச்செல்லாம் கொடுக்குறாளே அப்படின்னு. ஏன்னா ராமர் சொல்றேன் இல்ல, அவங்க பக்தியோடு கொடுக்குறாளே அதுதான் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி அது நம்ம உடனே வீட்டுல எச்ச பண்ணி பார்த்து டேஸ்ட் பண்ணி கொடுக்க கூடாது. எப்படி நம்ம கொடுத்தாலும் அது வந்து நீங்க அந்த மாதிரி பண்ணி பாருங்க, ஆட்டோமேட்டிக். ஏன்னா நார்மல் டேஸ்ல நம்ம வாயில 4 டைம் 5 டைம் விட்டாலும் உப்பு கம்மியா உரப்பு கம்மியான்னு பார்த்துட்டே இருப்போம். பிரசாதம்னு பண்ணும்போது கரெக்டா விடும். அப்படி இல்லைன்னாலும் பகவான் அக்செப்ட் பண்ணி பாருங்க, ப்ராப்ளம். அதனால எல்லாருமே வந்து ட்ரை பண்ண ஆரம்பிங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒன்னாவது பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இவரை கஜேந்திரா காலு கப்பின்னு இருந்தோடனே கிருஷ்ணான்னு கூப்பிட்டோன்னு வர அவர் நான் காப்பாத்துறேன் அப்படின்னு. காப்பாத்துறதுக்குலாம் என்னை காப்பாத்துக்க வேண்டி நான் வந்து கூப்பிடல. இந்த குளத்துல வந்து இந்த இதுல என்னது இந்த பாண்டுல வந்து ஒரு பூ இருந்தது, அது உங்களுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நான் இறந்து போயிடலாம் அப்படின்னு நினைச்சு நான் ஆஃபர் பண்றேன். சோ இந்த மாதிரி தூய பக்தர்கள்லாம் இருக்க ஒரு விதமா. சோ அந்த மாதிரி நம்ம கொஞ்சமாவது ஒரு பக்தி பண்ணி பகவான் டிவோட்டியா மாறதுக்கு ட்ரை பண்ணணும். பிரபுபாதான் அதை பத்தி தான் சொல்லியிருக்கார். ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீ பிரபுபாத் இஸ்கான் நிறுவனர் ஆச்சாரியா கூறுகிறார், பக்தர் அல்லாதவரின் கையில் இருந்து எதையும் கிருஷ்ணன் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அவருக்கு பசி இல்லை, அவருக்கு உணவு எதுவும் தேவையில்லை, அவர் பக்தியை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறார், அவ்வளவுதான். அதுதான் முக்கிய புள்ளி. எனவே ஒருவன் பக்தனாக மாற வேண்டும். அவருக்கு ஆஃபர் பண்றதுக்கு வீடு வீடா ஒருத்தரும் ஆஃபர் பண்றா, கோவில்ல அவ்வளவு ஆஃபர் பண்றா, அவருக்கு என்ன பசியா இருக்கு இல்ல. ஆனா நம்ம பக்தியோட என்ன கொடுக்குறோம்? தேங்க்ஸ் கிவிங் தான். எனக்கு இவ்வளவு எல்லாம் கொடுத்துருக்கேன் பகவானே, ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிட்டு பகவான் ஆஃபர் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாம் ஐட்டம் எல்லாம் பண்ணி கொடுக்கணும் இல்ல, ஏதோ நம்மளால முடிஞ்சதை பண்ணலாம். ஆனா தண்ணியும் வைக்கிறவ, தண்ணியும் வச்சு எல்லாத்தையும் துளசி இலையும் போட்டு ஆஃபர் பண்ண. இப்ப ஸ்ரீல பிரபுபதர் என்ன பண்ணியிருந்தாரு, அவரே சமைப்பார், அவரே சமைச்சு பகவானுக்கு வந்து ஆஃபர் பண்ணிட்டு இருந்தார். ஓகே, ஏன் பிரசாதம் சாப்பிட வேண்டும்? ஏன் பிரசாதம் இப்ப சொல்லியிருக்கா? நம்ம இது மனதை தூய்மைப்படுத்த, பக்தியில் முன்னேற, மூளையில் நுண்ணிய சிசுக்களை வளர்க்க. பக்தி பண்ண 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 நம்ம மைண்டுல கூடிய ஒரு மாதிரி ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து எல்லாம் இதெல்லாம் வந்து செல்ஸ் எல்லாம் நல்லா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுமா. இது வந்து நியூரோ சயின்டிஸ்ட் எல்லாம் ப்ரூவ் பண்ணிருக்கா. ஜப்பம் பண்ண அந்த வேவ்ஸ் எல்லாம் நம்ம வந்து இது காதுல படப்பட ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் வருது பேஷண்ட்ஸ்க்கு நல்லா அவர் ப்ரூவ் பண்ணிருக்கா. சோ பிரசாதமும் சாப்பிட நமக்கு வந்து உள்ள எல்லாம் சிஸ்டமும் எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணும். யத்கரோஷி யதஸ்நாசி யஜ்ஜுஹோஷி ததாசி யத்தபஸ்யசி கௌந்தேய தத்குருஷ்வ மத் அர்ப்பணம். புத்தின் மகனை, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கிறாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, என்னெல்லாம் நீ பண்றியோ எல்லாம், எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. நீ என்னெல்லாம் பண்றியோ, நீ உங்க சாப்பிட உட்காந்தே நைவேத்தியம் பண்ணதான், சாப்பிட உட்காரும்போது ஒரு கும்பிடு போட்டு சாப்பிடலாமே, படுத்துக்க போறோம், அழகா ஒரு ஹரே கிருஷ்ண நாம ஜெபம் சொல்லிட்டு நம்ம படுத்துக்கலாம். என்ன பண்ணினாலும் எது செஞ்சாலும், எதெல்லாம் நீ உண்கிறாயோ, எதெல்லாம் கொடுக்குறியோ படைக்கிறாயோ, என்ன நீ பண்ணாலும் சரி, பகவான் ஒரு நினைத்துண்டு பகவானுக்கு ஒரு தேங்க்ஸ் கிவிங் பிரேயர் மாதிரி சொல்லி பகவானை நினைத்துண்டு பண்ணு அப்படின்னு பகவானே சொல்லியிருக்காரு. அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. அப்ப அதுல இருந்து என்னது, நமக்கு எனக்கு என்ன கிடைக்கும் இல்லை, பகவான் நீ கொடுத்திருக்க, அதுல இருந்து எடுத்து நான் கொடுக்குறேன். எனக்கு என்னோடுன்னு ஒண்ணும் இல்லை, ப்ரொப்ரைட்டர் நீதான் இதோட எல்லாமே உரிமையாளர். அதுல இருந்து நீ இதை கொடுத்ததுல இருந்து நான் யாருக்கோ தானம் கொடுக்குறேன். அந்த மாதிரி எண்ணத்தை நம்ம வந்து எப்பவுமே கொடுக்கணும். சாரி. समो अहम सर्वभूतेषु न मे द्वेष्यो अस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम्. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பன் ஆகிறேன். என்னது, பகவான் யாருக்கும் பார்ஷாலிட்டி காட்டுறது இல்ல.
இவன் நிறைய வந்து என்னது தொண்டு நிறைய வந்து சேரிட்டி கொடுத்துருக்கான் கோயிலுக்கு, இன்னும் அவனுக்கு ஒரு செப்பரேட்டா அவனுக்கு கொஞ்சம் கவனிச்சுக்கிறேன், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நமக்கு எவ்வளவு பக்தி காட்டுறோமோ அக்கார்டிங்லி தான் அவர் கொடுப்பறே தவிர வேற என்ன நான் எந்த ஒரு ஜாதி, எந்த பெரிய பில்டிங்ல இருக்கேன், எந்த ஒரு மாளிகையில இருக்கேன், அதெல்லாம் அவர் பார்க்கவே மாட்டார். நிறைய படிச்சிருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் நீ இது பௌதிக உலகத்துக்கு தான் அதெல்லாம் வந்து சலாமடிப்பா. நீ பெரிய பதவியில இருக்க, நிறைய பணம் இருக்குன்னா அவ பண்ணுவா. ஆனா பக்தியில எல்லாம் பகவான்ல அதெல்லாம் பார்க்கறது இல்ல. நீ எனக்கு பக்தியோட என்ன ஆஃபர் பண்றியோ அது போல அவனுக்கு கிடைக்கும் திரும்பி, அவ்வளவுதான். அவர் வந்து ஆனா பார்ஷியாலிட்டி பண்ண மாட்டார். சோ அவர் வந்து அந்த மாதிரி பக்தன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பன் ஆகிறேன், நான் அனைவருக்கும் சமமானவன். அப்ப கிருஷ்ணருக்கு எவ்வளவு அன்பை கொடுக்கிறோமோ அது அந்த அளவுக்கு அவர் நமக்கு அருளுகிறார். இப்போ நம்ம 10 ரூபா கொடுத்தா என்ன கிடைக்கும்? ஒரு சாக்லேட் கிடைக்கும் இல்லையா? கடையிலேயே அவ்வளவுதான் கிடைக்கும். அதே போல பகவானுக்கு எவ்வளவு ஆஃபர் பண்றோம். ஏதோ ஒரு மாலை மாதாஜி சொல்றாங்க, இதோட ஏதோ ஒரு மாலை சொல்லி ஆச்சு, ஃபுல் டே ஆயாச்சு, இனிமே என்ன பகவானை தொடர்ந்து திரும்பி நாளை காலையில் மாதாஜி சொல்லியிருக்காங்க, சரி ஒரு வாட்டி மாலை ஜபம், அந்த மாதிரி இல்லாம எப்போ நம்ம வந்து பகவானை நினைத்துண்டு பகவானுக்கு. இப்போ ஒரு கார் வாங்கணும்னா எவ்வளவு பணம் கொடுக்கணும்? நிறைய கத்தையா கொடுத்தாதான் கார் வாங்க முடியும் இல்லையா? அப்ப நிறைய கொடுத்தா ஒரு பெரிய பொருள் வராப்புல, சின்ன அமௌண்ட் கொடுத்தா சின்ன பொருள் வரும். நம்ம பௌதிக உலகத்துல எப்படி இருக்குன்னா பகவானோட அந்த மாதிரி நிறைய நம்ம ஜபம் பண்ணலாம், நிறைய எவ்வளவு எப்பவும் பகவான் ஆஃபர் பண்ணிட்டு கோயிலுக்கு போய் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா பகவான் கிரேஸ் கண்டிப்பா நமக்கு நிறைய கிடைக்கும். எஸ் மணி பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா படிக்கிறாங்களா? படிக்கிறேன். அபிஜேத் சதுராச்சாரோ பஜதே மாமனன்யபாக் சாதுரேவ சமந்தவ்யஹ சம்யக் வ்யவசிதோ ஹி சஹ. சுதுராச்சாரோ மாதாஜி, சதுராச்சாரோ சுதுராச்சாரோ அபிஜேத் சுதுராச்சாரோ. ஓகே, அதுதான் தப்பு. பாக்கியெல்லாம் கரெக்டா. ஓகே. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். அப்படின்னா என்னது? செயல்கள்லாம் கொஞ்சம் மோசமா செய்யறானா இருக்கும், ஆனா நல்ல பக்தி இருக்கு அவனுக்கு. சோ அந்த மாதிரி இருக்கணும், நம்ம சாதுவா தான் நினைக்கிறோம். என்ன ஆகும்? பக்தி பண்ண பண்ண அவன் வந்து என்னெல்லாம் பிழை செய்யறானோ அதுல இருந்து விடுபட்டு விடும் அவனுக்கு வந்து அந்த. இப்ப இதுதான் ஜெகாய் மதை, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி ஜெகாய் மதையெல்லாம் வந்து அடிக்கவே போயிட்டா. இவரை அடிக்க போயிட்டா அடிச்சுட்டா. அந்த நித்யானந்த பிரபு கல்ல விட்டு எறிஞ்சு ரத்தம் எல்லாம் கொட்டி சைத்தன்ய மகாபிரபு அவர் நீ எப்படி என்னோட பக்தனை நீ இந்த மாதிரி பண்றேன்னு அடிக்க வந்தோன்னு இவர் நிறுத்துற. யாரு? நித்யானந்தன் நிறுத்துற. அடிக்காதீங்க, அவங்க வந்து தப்பு ஏன் பண்றா? அஜ்ஞானத்தை தப்பு பண்றா. அப்ப நம்மளோட டியூட்டி என்னது? அந்த அஜ்ஞானத்தை ஒழிக்கிறது தான் நம்ம டியூட்டியை தவிர அவங்கள அடிச்சு என்ன பிரயோஜனம்? அவ ஆல்ரெடி கன்ஃபியூஸ் ஸ்டேஜ்ல இருக்கா, நல்லா குடிபோதையில இருக்கு, அவளுக்கு ஒன்றும் தெரியறது இல்ல. சோ நம்ம என்ன பண்ணோம்? அவளுக்கு வந்து அந்த அஜ்ஞானத்தை போக்குறதுதான் நம்ம வேலை. இவர் தடுத்து நிறுத்தினோடனே அவளுக்கு வந்து வந்துடுத்து நல்ல போதம், இது ஒரு நல்ல ஒரு இது தெரிஞ்சுடுத்து. ஆஹா எவ்வளவு நல்லவங்க இவங்க, இங்க போயிட்டு நான் அடிச்சுட்டோமே சொல்லிட்டு இப்ப நல்ல ட்ரூ பக்தாஸ் ஆகிடுறான். சோ இந்த மாதிரி சாதுக்கள் யாரு பக்தி பண்றாளோ அந்த பக்தி பண்றவாள் கூட யாராவது தப்புக்கு ஏதாவது பண்ணா அவங்களை வந்து அப்போ சாதுவா தான் எண்ணணும். ஏன்னா பக்தி தொண்டுல பண்ண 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 அந்த என்னெல்லாம் நெகட்டிவிட்டி இருக்கோ அதெல்லாம் போய்விடும். அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். பக்தி பண்ணணுங்கிற அந்த தீர்மானத்தில் திடமா இருக்கிறதுனால அவன் பண்ற ஏதாவது தப்பு செயல் ஏதோ பெரியாத்தனமா பண்றான்னு நினைச்சுன்னு நம்ம மன்னித்து விடணும். ஜானகிராமன் பிரபுஜி படிக்கணுமா உங்களுக்கு? படிக்கிற மாதாஜி. படிங்க. क्षिप्रम भवति धर्मात्मा शश्वत शांतिम निगच्छति कौन्तेय प्रतिजानीहि नम भक्त प्रणश्यति. हरे कृष्णा माताजी. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். யாரு? பக்தன். ஒரு பக்தன் வந்து வெகு விரைவில் தீய செயல்கள் பண்ணாலும் ஆனா இம்ப்ரூவ் பண்ணி தர்மாத்மாவாகி நித்திய அமைதியை அடைகிறான். குந்தின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. இப்ப இங்க வந்து ஒரு போட்டோ ஏதோ கொடுத்துருக்கு, பக்த பிரகலாதர். பிரகலாதன் வந்து அவ அப்பா அரக்க குணத்தை இருந்தாலும் எப்படி அவர் சின்ன குழந்தையா இருந்தாலும் அவ அப்பா எதிர்த்து நாராயண நாராயண தான் சொன்னார், வெற்றி தான் கிடைச்சது இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரு பக்தன் வந்து எப்பவுமே கிருஷ்ணரோட நாம சொல்லி அவன் வீழ்ச்சி அடைந்த கதையே கிடையாது. அவன் எப்பவுமே தைரியமா இல்லாட்டி சொல்லு, அவன் வந்து என் பக்தன் எப்போதும் அழிவதில்லை, எப்போ அவன் வந்து முன்னுக்குதான் போயிட்டு இருப்பான். எஸ் கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி அன்மியூட் பண்ணி படிங்க. मां हि पार्थव्य पाश्रित
ये अपि स्युः योचनः स्त्रियो वैश्यास् तथा सूत्रास् ते अपियन्ति परां गतिम्. பராம்கதிம் தமிழ் தானே பிரபுஜி? பராம் இல்ல சொல்லு. பராம்கதிம் இது வந்து சூத்ராஸ், சூத்ரர்கள் சொல்றோமே, சூத்ராஸ். ஓகே. பிதாவின் மகனே, பிரித்தாவின் மகனே, பெண்கள் வைஷ்யர்கள், வைஷ்யர்கள்னாக்கா இது என்னது, பிசினஸ் பீப்புள், பிசினஸ்மேன். சூத்ராஸ், சூத்ரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். அப்படி இதுல ஏன் வந்து பெண்களை தனியா அப்படி போட்டிருக்கா, வைசியர்களை தனியா, சூத்ரர்களை ஏன் தனியா போட்டிருக்கான்னா, பெண்கள்லாம் வந்து எப்பவுமே வேலை செய்யப்பட்டவா இல்லையா? எந்த வீட்லயும் நம்ம பார்த்துருக்கோம், பெண்களுக்கு அங்க புதுசா தான் எல்லா வேலையும் பண்றாங்க. மேபி ஹெல்த் கண்டிஷன்ல அந்த மாதிரி இருக்கிறவா இருக்காளா இருக்கும். பட் இன் ஜெனரல் வீட்டு வேலைக்காரில இருந்து பார்த்தாலும் சரி, இல்ல பெரிய இதுல இருந்தாலும் சரி, எல்லாம் நல்ல பதவியில இருந்தாலும் என்ன, வீட்டுல வந்து புடவைய நல்லா சொருகி வச்சுட்டு வீட்டு வேலை பண்ணதான் ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் அவ்வளவு பொறுப்பு ஜாஸ்தி. குழந்தைகளையும் பாத்துக்கணும், வேலைக்கும் போவாங்க, நல்லா படிச்சிருக்கா, எல்லாம் இருக்கு. அந்த பெண்களுக்கு அவ்வளவு திறமை உண்டு. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன, பக்தி பண்றதுக்கு நேரமே இருக்காது. சோ அவங்க வந்து கொஞ்சம் தான் அவங்களால பண்ண முடியும். சரி, அப்போ அவங்களையும் நான் வந்து காப்பாத்துவேன். ஏன்னா அவங்களோட பகவானுக்கு தெரியும் பெண்களுக்கு எல்லாம் எவ்வளவு ஒரு பொறுப்பு இருக்குன்னு. அப்ப அவ வந்து கொஞ்சம் கம்மி வந்து பக்தி பண்ணாலும் அவங்களுக்கு நான் வந்து இது பரமகதியை கொடுப்பேன். அதே போல வைசியர்கள், அவங்க பிசினஸ் தான், அவங்களுக்கு மென்டாலிட்டி பிசினஸ் தான், பணம் சம்பாதிக்கிறாங்க, ஆனா தான தர்மம் பண்ணுவாங்க அவங்க இல்லையா? நிறைய வைசியர்கள் தனக்குன்னு மாத்திரம் பிசினஸ் பண்ண மாட்டாங்க, பிசினஸும் பண்ணிட்டு நிறைய இந்த மாதிரி கோயில்கள்ல நிறைய கொடுப்பாங்க. அப்ப வைசியர்களுக்கு டைம் கிடைக்காது. அந்த இருக்கிற டைம்ல ஏதோ கொஞ்சம் பகவானோட பக்தி பண்ணாலும் அவங்களையும் பரமகதிக்கு அவங்களும் அடைய முடியும். அதே போல சூத்ரர் உழைச்சு மாடு மாதிரி உழைப்பாங்க. அந்த உழைப்பிலையும் என்ன நடுநடுல பகவானோட பேர் எடுத்தாலும் அவங்க பாக்கி வாழும் வந்து அவளுக்கெல்லாம் டைம் இருக்கும். 3 பேருக்கும் கொஞ்சம் டைம் கம்மியா இருக்கும். அப்ப அவளுக்கும் பரமகதி கிடைக்க முடியும். அதே மாதிரி ஹரிதாஸ் தாக்கூரோட ஸ்டோரி போட்டிருக்கு, ரீடிங் நான் பண்ணிடுறேன். லாஸ்ட் வந்தாச்சு. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி யுத்வைவம் ஆத்மானம் மத்பராயணஹ. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். இது நிறைய ஸ்லோகங்கள் திருப்பி இதே ஸ்லோகம் திரும்பி நம்ம வந்து 18 சாப்டர்ல வரும். மன்மனா பவ மத்பக்தோ, ஒன்லி லாஸ்ட் தான் மாமே வைஷ்யசி யுத்வைவம். இந்த லாஸ்ட் வேர்ட்ஸ் மாத்திரம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், திரும்பி வரும் அது. சோ நிறைய ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் தான், ஆனா திரும்பி சொல்ற. அப்போ நம்ம திருந்தணுமே, இவ்வளவு வாட்டி சொல்லிட்டு நம்ம திருந்தலைன்னா அப்புறம் முட்டாள், நம்மளை விட முட்டாள் யாரும் இருக்க முடியாது. அதனால நம்ம வந்து படிப்படியா நம்ம இம்ப்ரூவ் பண்ணிட்டே வரணும். சோ இப்ப என்ன சொல்றேன், உனது மனதில் எப்போதும் என்னை பத்தி மனசுல எப்பவும் கிருஷ்ணான்னு நினைச்சுன்னா மனசுல என்னை பத்தி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுக்குறார். இது வந்து ஸ்ரீபத் மாதவேந்திர புரி அவரோட வந்து சொல்லலாம். மாதவேந்திர புரியோடு இவர் சைத்தன்ய மகாபிரபுவோடு சிக்ஷா குரு ஒருத்தர் இருக்கார். இந்த மாதவேந்திர புரியோடு சிஷ்யர் தான் இவருக்கு வந்து என்னது தீக்ஷா கொடுத்தவர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மாதவேந்திர புரியோடு ஒரு டிசைபிள் இருக்கா, ஈஸ்வரபுரி தான் இவருக்கு வந்து சைத்தன்ய பிரபுக்கு தீட்சை கொடுத்தவர். ஓகே. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பிரதிநிதித்துவப்படுத்தும் பக்தி அன்பின் பெரிய மரத்தின் தளிர் ஸ்ரீ மாதவேந்திர புரி. அவர் தூய துவைத்த இரட்டை துவைத்த பிலாசபி தான் நம்ம படிக்கிறோம் இல்லையா? தூய பியோர் துவைத்த பிலாசபி தத்துவத்தின் ஆச்சாரியரான ஸ்ரீ மத்வாவின் வரிசையிலிருந்து வந்தவர். ஸ்ரீபத் மாதவேந்திர புரி மத்வா பள்ளியின் ஆச்சாரியா ஆவார். மேலும் அவர் மத்வா மற்றும் கௌடிய சம்பிரதாயாவை இணைப்பாக கருதப்படுகிறார். இதை மத்வாக்களும் மத்வ கௌடிய சம்பிரதாயங்களும் கொண்டுள்ளனர். இது ஒரு ப்ரிஃபேஸ் மாதிரி கொடுத்துட்டு இவரோட ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்கு. அது வந்து இட் இஸ் பெட்டர் டு லேர்ன் அபவுட் தெம். மாதவேந்திர புரி பிருந்தாவனத்திற்கு சென்று ஸ்ரீ கிருஷ்ணரின் உடலை விட வித்தியாசமில்லாத கோவர்தன் என்ற மலையின் மீது வந்தபோது அவர் ஆழ்நிலை அன்பில் வெறி கொண்டார். கிருஷ்ணருக்கும் அந்த கோவர்தன் மலைக்கு ஒரு டிஃபரன்ஸ் இல்ல, ரெண்டுமே பகவான் தான், கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆழ்நிலையில ரொம்ப பக்தியில மூழ்கி விட்டார். கோவர்தன் மலையை சுற்றி பிறகு கோவிந்த் குண்டு, அங்க ஒரு கோவிந்த் குண்டு ராதா குண்டுன்னு இருக்கும், அங்க வந்து குளித்து விட்டு ஓய்வெடுக்க மரத்தின் அடியில் அமர்ந்தார்.
ஒரு மாடு மேய்ப்பவன் பால் பானையுடன் வந்து மாதவேந்திரபுரி அவர் முன் வைத்து புன்னகையுடன் பாலை குடியுங்கள், ஏன் உணவை சாப்பிடக்கூடாது, என்ன வகையான தியானத்தில் ஈடுபடுகிறீர்கள் என்றார். இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்டுன்னு அந்த பிள்ளை வந்திருக்கான், ஒரு மாடு மேய்க்கிற பிள்ளைதான், பால் குடத்தோட வந்து நீங்க எடுத்துக்கோ அப்படின்னு என்றார். அந்த சிறுவனுடைய இனிய சொற்களை கேட்ட அவர் பசி தாகம் அனைத்தையும் மறந்து, நீங்கள் யார், எங்கே வசிக்கிறீர்கள், நான் உண்ணாவிரதம் இருப்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். ஐயா, நான் இந்த கிராமத்தில் வசிக்கும் ஒரு மாடு மேய்க்கும் பையன். எனது கிராமத்தில் யாரும் விரதம் இருப்பதில்லை. சிலர் பால் மட்டுமே குடிப்பார்கள். ஒருவர் மற்றவர்களிடம் பிச்சை எடுத்து சாப்பிடலாம். அந்த மாதிரிதான் எங்க இதுல என்னது வில்லேஜ், எங்களோட இதுல இருக்கு வில்லேஜ் என்ன சொல்ற, கிராமத்துல அந்த மாதிரிதான் நாங்க எல்லாம் இருக்காங்க. ஆனால் அப்படி யாராவது சாப்பாடு கேட்கவில்லை என்றால் நான் அவருக்கு உண்ணும் பொருட்களை விநியோகம் செய்கிறேன். இங்கு தண்ணீர் எடுக்க வரும் பெண்கள் உங்களை பார்த்து இந்த பாலை உங்களிடம் கொடுக்க அனுப்பினார்கள். நான் மாடுகளுக்கு பால் கறக்க சீக்கிரம் போக வேண்டும், ஆனால் நான் திரும்பி வருவேன். உங்களிடம் இருந்து இந்த பானை பாலை திரும்ப எடுத்துக்கொள்வேன். இதை சொல்லிவிட்டு அவன் போய்விட்டான். மேலும் பால் குடித்த பிறகு மாதவேந்திரபுரி பாத்திரத்தை கழுவி ஓரமாக வைத்தார். அவர் சிறுவன் வந்த பாதையை நோக்கி பார்த்தார், ஆனால் அவன் வரவில்லை. பின்னர் மரத்தடியில் அமர்ந்து இறைவனின் திருநாமத்தை உச்சரிக்க தொடங்கினார். இரவில் அவர் அதே பையனை கனவில் கண்டார். சிறுவன் அவர் கையை பிடித்து காட்டுக்குள் அழைத்து சென்று புதரை காட்டி, நான் இந்த புதரில் வசிக்கிறேன். இதனால் கடும் குளிர், மழை, காற்று, அனல், வெப்பம் போன்றவற்றால் மிகவும் அவதிப்படுகிறேன். அந்த பிள்ளை வந்து கனவுல வந்து சொல்றார், கையை பிடிச்சு கூட்டிட்டு அந்த ஒரு புதரை காட்டி, நான் இதுக்குள்ளதான் இருக்கேன், எனக்கு ரொம்ப வெப்பம், குளிர், மழை எல்லாம் நான் கொண்டு இங்க ரொம்ப அவதிப்பட்டு இருக்கேன். ஊர் மக்களை அழைத்து தயவு செய்து என்னை இந்த புதரிலிருந்து வெளியே எடுத்து மலையில் ஒரு கோயிலை கட்டி என்னை நிறுவுங்கள். அதன் பிறகு என்னை அதிக அளவு குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். அதனால் என் உடல் தூய்மை அடைய வேண்டும் என்றார். சோ இவருக்கு என்ன வந்து பேர் வச்சுட்டார், கோபால்னு பேர் வச்சு மாதவேந்திரபுரி ஸ்ரீ கோபாலுக்கு புதிய கோவிலை நிறுவி மகிழ்ச்சியுடன் சேவை செய்து கிராம மக்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய விருந்து அளித்தார். இவ்வாறு கோபாலின் வழிபாடு மிக சிறப்பாக செய்யப்பட்டது. அந்த புதர்ல இருந்து எல்லாரும் எடுத்தாங்க, ஒரு கோவிலை கட்டி அதெல்லாம் அவங்க ஒரு இது கிடைச்சது, வாழ்க்கை ஒரு மூர்த்தி கிடைச்சது, அதை வச்சுட்டு எல்லாம் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு கோவில் கட்டி ஃபுல் இந்த இது கிராம மக்களும் அதெல்லாம் வழிபாட்டு இருந்தாங்க. என்ன பேர் அவருக்கு, கோபால், ஸ்ரீ கோபால். அப்ப அவருக்கு வந்து ஸ்ரீகோபாலுக்கு உடல் உஷ்ணம் இன்னும் புரியவில்லை என்று ஜெகநாத் புரிக்கு சென்று சந்தனத்தை கொண்டு வரவும் மற்றொரு கனவு கண்டார். திரும்பி ஒரு கனவு காண்றார். என்னது, இப்ப சொல்ற, இன்னும் எனக்கு வந்து எரிஞ்சுட்டே இருக்கு உடம்பெல்லாம், நீ வந்து இங்க போ, எங்க அந்த ஜெகநாத் புரிக்கு போயிட்டு சந்தன கட்டை எல்லாம் கொண்டு வா, அதுல இருந்து எனக்கு அழைச்சு என் மேல தெரியும், அப்பதான் எனக்கு இந்த குளிர் என்னது சூடு குறையும் அப்படின்னு. சோ அந்த மாதிரி ஒரு கனவு காண்றார். சோ அவர் வந்து ஸ்ரீ கோபாலின் அறிவுறுத்தலின்படி அவர் பூரி ஜெகநாத்துக்கு கால்நடை பயணத்தை தொடங்கினார். ஜெகநாத் புரி செல்லும் வழியில் கோபிநாத் இருக்கும் ரெமுனா கிராமத்திற்கு வந்தார். அங்க வேறொரு கோயில் போற வழினா அப்பெல்லாம் நடந்து தானே போவா. அப்ப வந்து ஒரு போற வழியில ரெமுனாங்கிற ஒரு கிராமம், அங்க வந்து ஜெகநாத் என்ன பேரு, கோபிநாத்ங்கிற ஒரு கோயில் இருக்கு. சோ அங்க அது இல்ல கிருஷ்ணரோட கோயில் தான். கோபிநாத் இருக்கும் ரெமுனா கிராமத்திற்கு வந்தார். அங்கு தெய்வத்தின் அழகை கண்டு மெய்சிலிர்த்து மிகுந்த அன்புடன் ஸ்ரீ கோபிநாதரின் மகிமையை பாடி ஆடத் தொடங்கினார். அவர் அர்ச்சகரிடம் கேட்டார், தெய்வத்திற்கு என்ன வகையான உணவு வழங்கப்படுகிறது, இந்த கோபிநாத்துக்கு நீங்க என்னெல்லாம் பிரசாதம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோட கேட்டிருக்காரு. நான் இவற்றை கற்றுக்கொண்டு நாங்க நிறுவனத்தில் கோபாலுக்கு இந்த இது அதெல்லாம் பண்ணி கொடுத்தேன். கோபால்கிறது யாரு, ஸ்ரீ கோபால். நான் கோயில் நிறுவனம் பண்ணிருக்கேனே, அங்க வந்து அந்த கோபாலிடம் கொண்டு வந்து என் கோபால்ஜிக்கு தயார் செய்வேன் அப்படின்னு. அவ என்ன சொல்ற, கீர் பிரசாதம் வழங்கப்படுவதாக அர்ச்சகர் தெரிவித்தார். கீர் பிரசாதம் என்னது, பாயசம். நாங்க வந்து பாயசம் தான் வந்து இங்க பிரசாதமா பகவானுக்கு அர்ப்பணம் பண்றோம் அப்படின்னு. 12 மண்பானைகள் இறைவனின் பலிப்பீடத்தில் மீது கொண்டு வந்தனர். எல்லாம் 12 பாட் மண்பானை வச்சு அது நைவேத்தியம் பண்றது கொண்டு வந்தாச்சு. பானைகளில் இனிப்பு அரிசி, அதாவது கீர் என்ற அமிர்த கேலி இருந்தது. இந்த கீர் உலகம் முழுவதும் கோபிநாத் கீர் என்று கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு இருக்கு கோபிநாத் கீர் அப்படின்னு ரொம்ப கொண்டாடப்படுகிறது. மேலும் இது உலகில் வேறு எங்கும் வழங்கப்படுவதில்லை. மேலும் மாதவேந்திரபுரி தான் ஒரு சிறிய பகுதியை மட்டும் சுவைத்து இதே போன்ற தயாரிப்பை கோபாலின் மகிழ்ச்சிக்காக தயார் செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். ஜஸ்ட் இதுதான் மனசுல ஒரு தாட் தான் போச்சு. அதுக்குள்ள திடீரென்று தான் குற்றம் செய்ததை உணர்ந்தார். என்னது குற்றம்,
பகவானுக்கு இன்னும் ஆஃபரே பண்ணல, அது எப்படி நான் வந்து டேஸ்ட் பார்க்க நினைப்பேன், சச்ச ஒரு அஃபென்ஸ் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு. கோபிநாத்துக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு முன் நான் அதை ருசிக்க எண்ணினேன் என்ற குற்ற உணர்வுடன் மிகவும் மோசமாக உணர்ந்தார். அந்த நேரத்தில் மணி அடிக்க ஆரத்தி தொடங்கியது. ஆரத்திக்கு பிறகு மாதவேந்திரபுரி பணிந்து வணங்கி விட்டு யாரிடமும் எதுவும் சொல்லாமல் கிளம்பினார். ரொம்ப குற்ற உணர்வு, நான் அந்த மாதிரி ஒரு மோசமா பிஹேவ் பண்ணிட்டேன். ஆனா அவரோட எண்ணம் என்னது, நம்ம கோபால்ஜிக்கு இந்த மாதிரி அர்ப்பணம் பண்ணோம், அதனால டேஸ்ட் தெரிஞ்சு அது போல பண்ணலாம் தான். இருந்தாலும் பகவானுக்கு இந்த கோபிநாத் ஆஃபர் பண்றதுக்கு முன்னாடி நம்ம டேஸ்ட் பார்த்த அந்த எண்ணமே என்னோட பெரிய தப்புன்னு அவர் உணர்ந்தார். அவர் கிராமத்தில் உள்ள ஒரு காலி சந்தையில் சென்று தனது குற்றத்தை உணர்ந்து வெறுமனே அமர்ந்திருந்தார். ஒரு உண்மையான வைஷ்ணவராக அவர் தன்னை ஒருபோதும் மேம்பட்டவராக கருதவில்லை. அப்போ நான் வந்து சாதாரண ஆளுதான், எனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு, நான் எல்லாம் அந்த பெரிய பெரிய சேஜஸ் எல்லாம் அப்படிதான் நினைக்கிறான். நம்மள மாதிரி உள்ளவாதான் நான் 4 மாலை பண்ணேன் 10 மாலை பண்ணேன்னு பெருமை அடிச்சுப்போம். ஆனா அந்த மாதிரி ஒரு எக்ஸால்டட் டிவோட்டிஸ் எல்லாம் பெருமைனாலே ஒண்ணுமே தெரியாது. நான் ஒரு இதுதான் என்னது கீழ் விழுந்தவன், நான் அஃபென்ஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்றேன். ஒரு உண்மையான வைஷ்ணவராக அவர் தன்னை ஒருபோதும் மேம்பட்டவராக கருதவில்லை. அவர் தன்னை ஒரு சாதாரண மனிதராகவே கருதினார். மேலும் கோபாலை மகிழ்விப்பதற்காக மட்டுமே அவர் கருதினார். என்னோட நான் நிறுவனம் பண்ணிருக்கேன், அந்த இது டேட்டே நான் இன்ஸ்டால் பண்ணிருக்கேனே, அவருக்கு நம்ம ஆஃபர் பண்ணுமே, அதனாலதான் அவர் நினைச்சு பார்த்தார். ஆனால் அவரோ தன்னை இறைவனின் சொத்தை அனுபவிக்கும் ஒரு பழிவாங்கும் பக்தன் என்று எண்ணினார். நான் வந்து ஆனா பெரிய அஃபென்ஸ் பண்ணிட்டேன், பகவான் சொத்தை அபகரிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு எண்ணம். நான் பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம படுத்துன்னு விட்டோமே, அந்த மாதிரி எண்ணம் தான் வந்தது. அவர் வருந்தார். எனவே இறைவனின் திருநாமத்தை உச்சரித்து தன்னை தூய்மைப்படுத்துவதற்காக சந்தைக்கு சென்றார். பூஜாரி வந்து தனது கடமைகள், இந்த கோயில்ல இருக்கிற பூஜை என்னது, கடமையெல்லாம் முடித்து கோயிலெல்லாம் மூடி கடமைகளை முடித்து விட்டு கோபிநாத்தை ஓய்வெடுக்க வைத்து விட்டு அவரும் ஓய்வெடுக்க சென்றார். ஆனால் அவர் கனவில் கோபிநாத் தோன்றி தயவு செய்து எழுந்து கோவிலின் கதவை திறார். சன்னியாசி மாதவேந்திரபுரிக்கு ஒரு பானை இனிப்பு சாதம் வைத்துள்ளேன். இந்த இனிப்பு சாதம் என் திரைக்கு பின்னால் இருக்கிறது. என் தந்திரத்தால் நீ அதை பார்க்கவில்லை. காலியான சந்தையில் மாதவேந்திரபுரி அமர்ந்திருக்கிறார். தயவு செய்து அதை எடுத்து அவரிடம் கொடுங்கள். இவருக்கு அதிசயமா இருக்கு, இருக்கிற 12 பானையை நம்ம வந்து விநியோகம் பண்ணிட்டோமே, டிவோட்டிஸ் எல்லாம் வந்திருக்கா, எல்லாம் பூஜை பண்ணி நம்ம கொடுத்துட்டோமேன்னு என்றார். ஆனா பகவான் சொல்ற தந்திரமா நான் ஒழிச்சு வச்சிருக்கேன், அந்த மாதவேந்திரபுரிக்கு வேண்டி வச்சிருக்கேன், போய் அவருக்கு போயிட்டு அந்த பிரசாதம் கொடு அப்படின்னு. பூஜாரி உடனே படுக்கையிலிருந்து எழுந்து குளித்து விட்டு கோயிலுக்குள் சென்றார். அங்கு அவர் தெய்வத்தின் திரைக்கு பின்னால் ஒரு கீர்பானை மறைத்து வைக்கப்பட்டிருப்பதை கண்டார். அவர் ஆச்சரியத்தில் தாக்கப்பட்டார். இது இப்படி சாத்தியமாச்சு, நான் தான் எல்லாத்தையும் விநியோகம் பண்ணிட்டேனே, இது எப்படி வந்து ஒரு பானை இங்க பகவான் எப்படி ஒழித்து வச்சிருக்கார் அப்படின்னு. பின்னர் அவர் காலியாக இருந்த சந்தைக்கு சென்று ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு மூலையிலும் மாதவேந்திரபுரியின் பெயரை கூப்பிட தொடங்கினார். மாதவேந்திரபுரி என்ற பெயரை கேட்டதும் அவர் வெளியே வந்து பூஜாரியை அடையாளம் கண்டு கொண்டார். மாதவேந்திரபுரிக்கு பூஜாரி சாஷ்டாங்கமாக வணக்கம் செலுத்தி கோபிநாதரே அவருக்காக கீரை திருடியதாக கூறினார். உங்களுக்கு வேண்டி அந்த கோபிநாத் வந்து ஒரு பானை இதை வந்து திருடி ஒழிச்சு வச்சு என்ன அனுப்பியிருக்கார். என்னோட கனவுல வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வேண்டி அனுப்பியிருக்கா. அப்ப நீங்க எவ்வளவு பெரிய எக்ஸால்டட் டிவோட்டியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் வந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணார். மாதவேந்திரபுரி கிருஷ்ணர் அளித்த இனிப்பு அரிசியில அந்த பாயசம் மிகுந்த பரவசத்துடன் அன்புடன் சாப்பிட்டார். பின்னர் அவர் பானையை கழுவி அதை துண்டுகளாக உடைத்து தன்னுடன் எடுத்து, எல்லாம் அது வந்து நான் வந்து ப்ரொடெக்டரை என்னோட தான் நான் வச்சுப்பேன் அப்படின்னு தன்னுடன் எடுத்து செல்வதற்காக தனது துணியில் காய வைத்தார். பின்னர் ஜெகநாதபுரிக்காக, என்ன ஜெகநாத்புரிக்கு என்னது மெயினா அவர் வந்த நோக்கம் என்னது, அவரோட அந்த கோபால்ஜிக்கு சந்தன கட்டை வாங்கணும், சந்தனம் வந்து இதுல இருக்கு, இதுல ஜெகநாத்புரியில இருக்குன்னு சொல்லிட்டு, அப்போ போற வழியில இங்க வந்து இந்த கோயிலை பார்த்து இதெல்லாம் பண்ணிட்டு போகும்போதுதான் இதெல்லாம் நடந்திருக்கு. அப்புறம் அவர் வந்து அவரோட பயணத்தை தொடர்ந்து விட்டார். அவர் தன்னை ஒரு சிறப்பு பரமஹம்ச வைஷ்ணவராக மிகவும் பிரபலமானவராகவும் மாற விரும்பவில்லை. அவர் சாதாரணமா இருக்கதான் விரும்புகிறார். அவர் மிகவும் சாதாரண நிலையில் இருக்க விரும்பினார். ரகசியமாக கிருஷ்ணரை தனது இதயத்தில் வணங்கினார். நடந்து கடைசியாக ஜெகநாத்புரியை அடைந்தார். மேலும் அவர் ஜெகநாத்புரியை அணுகிய போது அவர் கடவுளின் அன்பின் பெரும் பரவசத்தில், அங்க பகவான் பார்த்தோம் பெரும் பரவசம் மூழ்கினார். மாதவேந்திரபுரி ஜெகநாத்புரிக்கு வந்த போது சுற்றியிருந்த மக்கள் அனைவரும் அவருடைய புகழே அறிந்தனர். அதுக்குள்ள என்னது, மக்களுக்கு எல்லாம் இது தெரிஞ்சு போயிடுது. இந்த பூஜாரி சொல்லியோ இப்படியோ தெரியுமா, கிருஷ்ணரே வந்து இதுல வந்து அவருக்கு வேண்டி ஒரு கீர் என்னது ஒரு பாயசத்தை வந்து திருடி வச்சு இந்த மாதவேந்திரபுரிக்கு வேண்டி வச்சிருந்தார். இதெல்லாம் தெரிஞ்சோன்னு அப்படி எல்லாம் நடந்திருக்கா, இப்ப எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த புகழ் பரவ ஆரம்பிச்சு. சோ ஜெகநாத்புரிக்கு வந்த போது சுற்றியிருந்த மக்கள் அனைவரும் அவருடைய புகழை அறிந்திருந்தனர். உண்மையில் அவர் ஜெகநாத்புரிக்கு செல்லும் ஒவ்வொரு வழியிலும்
ஒவ்வொரு நகரத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் அவர் வருவதற்கு முன்பு அவருடைய புகழ் ஏற்கனவே எல்லோராலும் புரிந்து கொள்ளப்பட்டது. அவர்கள் அனைவரும் அவரது புகழை கொண்டாடினர். மாதவேந்திரபுரி தனது நற்பெயருக்கு பயந்து, எல்லாருக்கும் கெட்ட பேருக்கு பயப்படுவா. இவர் ஐயோ என்னை பத்தி இவ்வளவு நல்லவாழம் பேசுறாளா, எனக்கு ஐ டோன்ட் வாண்ட் டு பி ஆன் தி லைம் லைட், என்னை பத்தி யாரும் இவ்வளவு எல்லாம் புகழ்ந்து பேசாதீங்க, நான் ஒரு சாதா மனுஷன் அப்படி என்றார் அவர். மாதவேந்திரபுரி தனது நற்பெயருக்கு பயந்து ரெமுனை விட்டு வெளியேறினார். ரெமுனாங்கிறது அந்த இது கோபிநாத் இருந்த அந்த இடத்துல வெளியேறினார். ஆனால் கடவுளின் அன்பால் கொண்டு வரப்படும் புகழ் மிகவும் உன்னதமானது. அது பக்தனுடன் பின்வருமாறு செல்கிறது. சரி, அங்கேருந்து இறங்கிட்டா பாத்தீங்கன்னா ஜெகநாத் புரியிலயும் இதே மாதிரி மக்கள் எல்லாம் என்னை பத்தி புகழ்ந்து பேசுறாளே, நான் அங்கேருந்து எல்லாரும் என்னை பத்தி புகழறா சொல்லிட்டு ஓடி வந்தேன். ஆனா இங்க இவங்களும் என்னை நல்லா புகழ்த்தி பேசுறா, எனக்கு இந்த புகழ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது ஆனா பகவான் ஆல்ரெடி பகவானுக்கு ஒரு ஆசை இருக்கு, இவர் இவரை பத்தி புகழணும் அப்படின்னாக்க நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப புகழ் அவருக்கு முன்னாடி வந்துட்டே இருக்கு. இப்ப இந்த ஜெகநாத் புரியை விட்டு வெளியேற விரும்பினார். ஏனென்றால் மக்கள் அவரை ஒரு சிறந்த பக்தராக கருதினார். ஆனால் கோபாலுக்கு சந்தனம் கிடைப்பதே தனது சேவை என்றும், ஆனால் போனா நம்ம காரியம் விட்டு நின்று போயிடுமே, மேனா வந்த காரியம் என்னது, சந்தனக்கட்டை வாங்கணும். அதனால அவர் அந்த மரியாதையை அனைத்தையும் பொறுத்து கொள்கிறார். அவன் மரியாதை பொறுத்து கொள்றோம் நம்ம, அவர் மரியாதையெல்லாம் பொறுத்து கொள்றாராம். வேற வழி இல்லையே பொறுத்து கொள்றேன் அப்படின்னு. மாதவேந்திரபுரி பகவான் ஜெகநாதரின் அடியார்களிடம் அங்கிருந்து அனைத்து பெரிய பக்தர்களிடமும் கோபால் தோன்றிய கதையை சொன்னார். மேலும் அவர் கனவை பற்றி கூறினார். எப்படி நாங்க புதற்குள்ளேருந்து அதெல்லாம் எடுத்தோம், அது ஒரு கோயில் நிறுவனம் பண்ணிருப்போம். அவர் கனவுல சொல்லியிருக்கார், எனக்கு ரொம்ப எரியறது, சந்திர கட்ட வேணும், ஜெகநாத் புரி போயிட்டு கொண்டு வா சொல்லியிருக்காரு, அதனால நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் என்ன, இவர் ஆல்ரெடி ஃபேமஸ் ஆயிடுச்சு, இவர் சொல்லியாச்சுன்னா கேட்காம இருப்பாங்களா? அப்ப எல்லாம் சந்திர கட்டையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. அங்கிருந்த அனைத்து பெரிய பக்தர்களிடம் கோபால் தோன்றிய கதையை சொன்னார். மேலும் அவர் கனவை பற்றி கூறினார். அதனால் அவருக்கு உதவியாக சந்தன கட்டைகளை மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவர்கள் சேகரித்து அருமையாக ஏற்பாடு செய்தனர். மேலும் அரசு அதிகாரிகளுடன் பழகியவர்கள் அவர்களை சந்தித்து அவர்கள் சேகரித்த கற்பூரம் மற்றும் சந்தனத்தை கொடுத்தனர். ஒரு பிராமணனும் ஒரு வேலைக்காரனும் மாதவேந்திரபுரிக்கு சந்தன மரத்தை எடுத்து செல்வதற்காக கொடுக்க, ஒரு ஹெல்பிங் ஹேண்டுக்கும் ஒரு பிராமணனையும் அனுப்பினா ஒரு வேலைக்காரையும் அவங்க கூட வரட்டும், தே வில் ஹெல்ப் யூ. சில நாட்களுக்கு பிறகு திரும்பி வரும் வழி, ஏன்னா திரும்பி அதே வழியில தானே வரணும். வரும் வழியில் அவர் மீண்டும் ரெமுனாங்கிறது கோபிநாத் இருக்கிற அந்த கோயில், அந்த ஊர்ல ரெமுனாவை அடைந்து கோபிநாத் கோயிலுக்கு சென்றார். இறைவனின் தாமரை பாதங்களை பலமுறை வணக்கம் செலுத்தினார். பூஜாரி மீண்டும் மாதவேந்திரபுரியை கண்டதும் மரியாதையை திரும்பி கீர் கொடுக்கிறார். செலுத்தி அவருக்கு இனிப்பு அரிசி பிரசாதம் கொடுத்து சாப்பிட வைத்தார். அன்றிரவு மாதவேந்திரபுரி அங்கே ஓய்வெடுத்தார். ஆனால் இரவின் முடிவில் அவர் மற்றொரு கனவு காண்றார். இல்ல கனவுலதான் வருந்தவர். கோபால் மீண்டும் தன் முன் வருவதை கனவில் கண்ட மாதவேந்திரபுரி, ஓ மாதவேந்திரபுரி, நான் ஏற்கனவே சந்தனம் கற்பூரம் எல்லாம் பெற்றுவிட்டேன் என்றார். இப்போது கற்பூரத்துடன் அனைத்து சந்தனத்தையும் சேர்ந்து அரைத்து அது முடியும் வரை தினமும் கோபிநாத் எங்க இருக்க நீ, கோபிநாத் அந்த டெம்பிள் இருக்க இல்லையா, அவருக்கு நீ பூசிவிடு. கோபிநாத்தின் உடலில் பூசவும். என் உடலுக்கும் கோபிநாத்தின் உடலுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, அவை ஒன்றுதான். எனவே கோபிநாத்தின் உடலில் சந்தனத்தை பூசினால் இயற்கையாகவே என் உடம்பிலும் பூசுவீர்கள். இதனால் என் உடலில் உள்ள வெப்பம் குறையும். என் உத்தரவின்படி செயல்பட நீங்கள் தயங்கக்கூடாது. என் மீது நம்பிக்கை வைத்து தேவைக்கேற்ப செய்யுங்கள். இந்த ஒரு அறிவுரைகளை கூறிவிட்டு கோபால் மறைந்தார். அப்ப என்ன பண்றார், லாஸ்ட் உடனே மாதவேந்திரபுரி விழித்துக் கொண்டு கோபிநாதரின் அடியாட்களை அழைத்து, கோபாலனுக்காக நாம் கொண்டு வந்த கற்பூரம் மற்றும் சந்தனத்தை கோபிநாதரின் உடலில் பூசவும். இதை தினமும் தவறாமல் செய்யுங்கள். சந்தன குழை அவர் மேல் தடவினால் கோபிநாத்தின் உடல் குளிர்ச்சி அடையும். கோபிநாதரின் அடியார்கள் இதை கேட்டு மிகவும் மகிழ்ந்தார்கள். ஏன், கோடைக்காலம் என்பதால் வெயில் அதிகமாக இருந்தது. அதனால் மாதவேந்திரபுரி தனது 2 உதவியாளர்களை தொடர்ந்து சந்தனத்தை அரைக்க மேலும் 2 உதவி செய்தார்கள். சந்தனத்தை மட்டும் அரைத்து கோபிநாத்துக்கு காணிக்கை செலுத்துவதன் தான் அவர்களின் சேவையாகும். அதான் பிரையாரிட்டின்னு சொல்லிட்டு அது பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வாறு தினமும் கோபிநாத்தின் உடல் முழுவதும் சந்தன கூழால் மூடப்பட்டிருக்கும். அத்துடன் மாதவேந்திரபுரி சேகரித்து வைத்த மொத்த சந்தன கற்பூர கலவை முடியும் வரை அங்கேயே இருந்தார். ஸ்டோரி முடியாது. எனவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மாதவேந்திரபுரியின் பெருமைகளை தனிப்பட்ட முறையில் புகழ்ந்த கிருஷ்ணரிடம் அவர் தொண்டு புரியும் அவர் கொண்ட அன்பின் பண்புகளை விவரிக்கும் அற்புதமான கதையை சொன்னார். நிச்சயமாக அந்த கோபால் மற்றும் கோபிநாத்தை விட வித்தியாசமில்லாத சைத்தன்ய மகாபிரபு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார் மற்றும் அவரது பக்தரின் பெருமைகளை விவரித்து மகிழ்ந்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், மாதவேந்திரபுரி மிகவும் அதிர்ஷ்டசாலி.
கிருஷ்ணர் அவர் முன் தோன்றி பால் வார்க்கும் வடிவில் 3 முறை இறைவன் மாதவேந்திரபுரிக்கு கனவிலும் கட்டளையிட்டார். மாதவேந்திரபுரியின் அன்பான விவகாரங்களால் கடமைப்பட்டவர். பகவான் கிருஷ்ணர் தானே கோபாலனாக தோன்றி அவரது சேவையை ஏற்று உலகம் முழுவதையும் விடுவித்தார். மாதவேந்திரபுரியின் நிமித்தம் கோபிநாதர் இனிப்பு சோற்றை திருடியதால் அவர் கீர்ச்சோரா கோபிநாத். அந்த கோபிநாத் அந்த பகவானுக்கு என்ன பேர் வந்திருக்கு? இவருக்கு வேண்டி அவர் திருடியிருக்காருன்னா ஒளிச்சு வச்சு இவர் கொண்டு போய் கொடுங்க. அவர் பேர் என்ன வந்தது? கீர்ச்சோரா கோபிநாத் என்று அழைக்கப்பட்டார். இன்னைக்கு இருக்காது. இன்று வரை அந்த கோயிலின் பெயர் கீர்ச்சோரா கோபிநாத், அதாவது இனி அரிசியை திருடிய திருடன் அப்படின்னு அந்த பேரு, அந்த கோயிலுக்கு பேரு. மாதவேந்திரபுரியின் நிலை மிகவும் சிறப்பு வாய்ந்தது மற்றும் அவரது காதல் இந்த உலகின் தனித்துவமானது. மாதவேந்திரபுரி மாதவாச்சாரிய சம்பிரதாயத்தில் தோன்றி தீட்சை எடுத்தாலும் ராதை கிருஷ்ணரின் தாம்பத்திய காதல் பற்றிய புரிதலும் தன் இதயத்தில் இந்த மன வாழ்க்கையின் எழுச்சியும் ஸ்ரீ மாதவேந்திரபுரி உலகுக்கு வெளிப்படுத்தும் வரை இந்த சம்பிரதாயத்தில் தோன்றிய நிலை. சோ இது ஒரு ஸ்டோரி ஆயிடுச்சு. இது 2வது ஸ்டோரி குட்டி தான், கொஞ்சம் இதே நான் சொல்லி முடிச்சேன். ஐ ஹோப் எல்லாரும் கேட்கணும். ஓகே. ஹரிதாஸ் தாக்கூர் மற்றும் ராமச்சந்திரா கான் ஆகியோரின் கதை. இது வேறொரு டிவோட்டியோட கதை. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதத்தில் இருந்து ஒரு நல்ல கதை. ஹரிதாச தாக்கூர் தனது வீட்டை விட்டு வெளியேற பிறகு பெனாபோலா காட்டில், அது ஒரு பேரு, பெனாபோலா காட்டில் சிறிது காலம் தங்கினார். அங்கு ஒரு குடிசையை கட்டி ஒரு துளசி செடியை நட்டு துளசியின் முன் தினமும் 3 லட்சம் முறை இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பார். 3 லட்சம் முறைனாக்கா நான் கவுண்ட் பண்ணி பார்த்தேன் அன்னைக்கு. 184க்கு மேல வருது. 184 மாலைகள். ஒரு மாலையை 108, அப்படி 184 அப்படியோ 87 அவ்வளவு மாலை பண்றார். டெய்லி அவளை பண்ணிட்டு இருந்தாரா. 3 லட்சம் முறை இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பார். அவர் தனது உடல் பராமரிப்புக்காக ஒரு பிராமணரின் வீட்டிற்கு சென்று உணவு பிச்சை எடுப்பார். எவ்வளவு பசிக்கிறதோ ஒரு பிராமண வீட்டுல கேட்டா என்ன கொடுக்குறோம், சாப்பிட்டு போறோம் அப்படி இருப்பார். அவர் ஆன்மீக ரீதியில் மிகவும் செல்வாக்கு பெற்றவராக இருந்தார். அண்டை மக்கள் அனைவரும் அவரை வணங்கினர். அந்த மாவட்டத்தின் ஜமீன்தாராக ராமச்சந்திர கான் என்ற நில உரிமையாளர் இருந்தார். அவர் வைஷ்ணவர்களின் மீது பொறாமை கொண்டிருந்தார். எனவே அவர் ஒரு பெரிய நாத்திகராக இருந்தார். ஹரிதாஸ் தாக்கூருக்கு இப்படிப்பட்ட மரியாதை அளிக்கப்படுவதை பொறுத்து கொள்ள முடியாத ராமச்சந்திர கான் அவரை இழிவுபடுத்த பல்வேறு வழிகளில் திட்டமிட்டார். எந்த வகையிலும் ஹரிதாஸ் தாக்கூரா நடத்தையில் அவரால் எந்த தவறும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே அவர் உள்ளூர் விபச்சாரிகளை அழைத்தார். மற்றும் அவரது புனிதத்தை இழிவுபடுத்தும் திட்டத்தை தொடங்கினார். இரவில் விபச்சாரி மிகவும் கவர்ச்சிகரமான ஆடைகளை அணிந்து கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஹரிதாச தாக்கூரின் குடிசைக்கு சென்றார். துளசி செடியை வணங்கிவிட்டு ஹரிதாச தாக்கூராவின் வாசலுக்கு சென்று அவருக்கு வணக்கம் செலுத்தி அங்கே நின்றார். கதவின் வாசலில் அமர்ந்து அவனிடம் மிகவும் இனிமையாக வார்த்தைகளில் பேசினார். உங்களுடன் ஐக்கியமாக இருக்க ஆவலுடன் உள்ளேன் அப்படிங்கிறார். அதற்கு ஹரிதாஸ் தாக்கூரா, நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன். ஆனால் நான் என் மணிகளில் எனது வழக்கமான சுற்றுகளை பாடி முடிக்கும் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். இதை கேட்டு விபச்சாரி அங்கே அமர்ந்திருந்தார். அதே நேரத்தில் ஹரிதாஸ் தாக்கூர் தனது மணிகளில் முழக்கம் விட்டு கொண்டிருந்தார். அப்படின்னு ஜபமாலை அடுத்து ஜபம் அணிந்தார். பொழுது விடிந்ததும் அவள் ராமச்சந்திர கான் முன் வந்து, ஏன்னா பொழுது விடிந்தாச்சு, இப்ப இங்க நின்றுட்டு இருந்தா அவமானம் ஆயிடுன்னு அவ ஓடி போயிட்டான். அவள் ராமச்சந்திர கான் முன் வந்து எல்லா செய்திகளையும் அவனுக்கு தெரிவித்தார். இன்று ஹரிதாஸ் தாக்கூரா என்னிடம் மகிழ்வதாக உறுதி அளித்துள்ளார். நிச்சயமாக நான் அவரிடம் அடைவேன். மறுநாள் இரவு அந்த விபச்சாரி மீண்டும் வந்த போது ஹரிதாஸ் தாக்கூரா அவளுக்கு பல உறுதிமொழிகளை அளித்து வழக்கமான உபசரிப்பு முடியும் வரை தயவு செய்து உட்கார்ந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தின் உச்சரிப்பை கேளுங்கள் என்றார். அவளும் துளசி செடிக்கு ஹரிதாஸ் தாக்கூராவுக்கு வணக்கம் செலுத்தி விட்டு வாசலில் அமர்ந்தார். ஹரிதாஸ் தாக்கூரா ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிப்பதை கேட்டு அவளும் ஓ மை லார்ட் ஹரி, ஓ மை லார்ட் ஹரி என்று கோஷமிட்டார். இரவு முடிந்ததும் பரத்தையர் அமைதியின்றி இருந்தார். இரவு முடிஞ்சாச்சு, பகல் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆயிட்டான். இதை கண்ட ஹரிதாஸ் தாக்கூரா அவளிடம் பின்வருமாறு பேசினார். ஒரு மாதத்தில் 10 மில்லியன் நாமங்களை ஜபிப்பதாக நான் சபதம் செய்துள்ளேன். இன்று முடிக்க வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் இன்னும் முடிக்கவில்லை. நாளை நான் நிச்சயமாக முடிப்பேன். அப்போது நான் உங்களுக்கு முழு சுதந்திரத்துடன் மகிழ்வது சாத்தியமாகும். விபச்சாரி ராமச்சந்திர கானிடம் திரும்பி வந்து நடந்ததை தெரிவித்தார். மறுநாள் அவள் முன்னதாகவே நாளின் தொடக்கத்தில் வந்து ஹரிதாஸ் தாக்கூராவுடன் தங்கினாள். துளசி செடிக்கும் ஹரிதாச தாக்கூராவுக்கும் வணக்கம் செலுத்திவிட்டு அறையின் வாசலில் அமர்ந்திருந்தார். இவ்வாறு அவள் ஹரிதாஸ் தாக்கூராவின் மந்திரங்களை கேட்க ஆரம்பித்தார்.
மேலும் அவளும் தனிப்பட்ட முறையில் இறைவனின் புனித நாமமான ஹரி ஹரி என்று உச்சரித்தார். இன்று நான் என் மந்திரத்தை முடிக்க முடியும் என்று ஹரிதாஸ் தாக்குரா அவளிடம் தெரிவித்தார். ஹரிதாஸ் தாக்குரா பாடும் போது இரவு முடிந்தது. ஆனால் அவரது சங்கமத்தால் விபச்சாரியின் மனம் மாறிவிட்டது. இப்போது சுத்திகரிக்கப்பட்ட விபச்சாரி ஹரிதாச தாக்குராவின் தாமரை காலில் விழுந்து ராமச்சந்திர கான் அவரை மாசுபடுத்த தன்னை நியமித்ததாக ஒப்புக்கொண்டார். நான் ஒரு விபச்சாரியின் தொழிலை எடுத்ததால் நான் எல்லையற்ற பாவ செயல்களை செய்தேன். என் ஆண்டவரே, என் மீது கருணை காட்டுங்கள். விழுந்து கிடக்கும் என் ஆன்மாவை விடுவிக்கவும். அதற்கு பதிலாக ஹரிதாஸ் தாக்குரா என்ன சொல்றார்? ராமச்சந்திர கானின் சதி பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். அவன் ஒன்றும் அறியாத முட்டாள், அஜ்ஞானத்தில் இருக்கான் அவன். ராமச்சந்திர கான் எனக்கு எதிராக தனது சூழ்ச்சியை திட்டமிடும் நாளில் நான் உடனடியாக இந்த இடத்தை விட்டு வெளியேறிப்பேன். எனக்கு எப்ப இது வந்து தெரிஞ்சுக்கிட்டே நான் இங்கே போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் என்னிடம் வந்ததால் நான் உங்களை விடுவிக்க 3 நாட்கள் இங்கே தங்கிட்டேன். உங்களையும் பியோர் சோல் ஆக்கிறதுக்கு வேண்டி நான் இங்கே தங்கி உங்களையும் மாத்தி ஒரு டிவோட்டி ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இங்க தங்கி இருந்தேன். லாஸ்ட், விபச்சாரி, தயவு செய்து என்னுடைய ஆன்மீக குருவாக செயல்படுங்கள். பௌதிக இருப்பிலிருந்து விடுபடுவதற்கான எனது கடமையை எனக்கு அறிவுறுத்துங்கள். அதற்கு ஹரிதாஸ் தாக்குரா உடனே வீட்டுக்கு சென்று உங்களிடம் உள்ள சொத்துக்களை பிராமணர்களுக்கு பங்கிட்டுக் கொடுங்கள். பிறகு மீண்டும் இந்த அறைக்கு கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் இங்கே இருங்கள். ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி பிரார்த்தனை செய்து வழிபடுங்கள். இந்த வழியில் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் அடைக்கலம் பெறும் வாய்ப்பை நீங்கள் விரைவில் பெறுவீர்கள். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரிக்கும் செயல்முறையை பற்றி விபச்சாரிக்கு அறிவுறுத்திய பிறகு ஹரிதாஸ் தாக்குரா எழுந்து நின்று ஹரி ஹரி என்று தொடர்ந்து உச்சரித்தார். அதன் பிறகு விபச்சாரி தனது ஆன்மீக குருவின் கட்டளையை பின்பற்றி தன்னிடம் இருந்த வீட்டு சொத்துக்களை பிராமணர்களுக்கு பங்கிட்டார். விபச்சாரி வைணவ கொள்கைகளின்படி தலையை சுத்தமாக மொட்டையடித்து ஒரே ஒரு துணியுடன் அந்த அறையில் தங்கினாள். அவள் ஆன்மீக குருவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 லட்சம், அவர் பண்ணாபடி இவளும் 3 லட்சம் முறை உச்சரிக்க ஆரம்பித்தாள். அவள் இரவும் பகலும் முழுவதும் கோஷமிட்டாள். அவள் ஆன்மீக குருவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி துளசி செடியை வணங்கினாள். தவறாமல் சாப்பிடுவதற்கு பதிலாக அவள் பிச்சை எடுத்து பெற்ற உணவை மென்று சாப்பிட்டாள். எதுவும் வழங்கப்படாவிட்டால் அவள் விரதம் இருப்பாள். கிடைக்கலைன்னா ஓகே விரதம் அப்படி. இவ்வாறு சிக்கனமாக உண்பதாலும் உண்ணாவிரதத்தாலும் அவள் தன் புலன்களை வென்றாள். அவளுடைய புலன்கள் கட்டுப்படுத்தப்பட்டவுடன் அவளிடத்தில் கடவுளின் அன்பின் அறிகுறிகள் தோன்றின. இதனால் விபச்சாரி கொண்டாடப்படும் பக்தரானார். அவள் ஆன்மீக வாழ்வில் மிகவும் முன்னேறினாள். மேலும் பல உறுதியான வைஷ்ணவர்கள் அவளை பார்க்க வருவார்கள். விபச்சாரியின் உன்னத குணத்தை கண்டு அனைவரும் வியந்தனர். அனைவரும் ஹரிதாஸ் தாக்குராவின் செல்வாக்கை புகழ்ந்து அவருக்கு வணக்கம் செலுத்தினர். ஹரிதாஸ் தாக்குராவை தொந்தரவு செய்ய ஒரு விபச்சாரியை தூண்டியதன் மூலம் ராமச்சந்திர கான் அவரது தாமரை பாதங்களில் ஒரு குற்ற விதையை முளைக்க செய்தார். இந்த விதை பின்னர் ஒரு மரமாக மாறியது. அது காய்ந்தவுடன் ராமச்சந்திர கான் அதன் பழங்களை சாப்பிட்டார். என்னது ஃப்ரூட்ஸ், இவர் பண்ணின அக்கிரமத்துக்கு ஒரு ஃப்ரூட்ஸ் கிடைக்குமே. ராமச்சந்திர கான் இயல்பாகவே பக்தி இல்லாதவர். இப்போது ஹரிதாஸ் தாக்குராவின் தாமரை பாதங்களை புண்படுத்தியதால் அவர் ஒரு பேய் நாத்திகர் போல ஆனார். நீண்ட காலமாக வைணவ வழிபாட்டை நிந்தித்ததாலும் பக்தர்களை அவமதித்ததாலும் அவர் தனது அவமானகரமான செயல்களை பலனை இப்போது பெற்றார். ராமச்சந்திர கானின் வணிகம் கேள்விக்குறியாக இருந்தது. அவர் அரசாங்கத்திற்கு வருமான வரி செலுத்துவதை தவிர்க்க முயன்றார். இதனால் அரசாங்க நிதி அமைச்சர் கோபமடைந்து அவரது இல்லத்திற்கு வந்தார். அவர் ராமச்சந்திர கானை கைது செய்தார். பின்னர் மறுநாள் ராமச்சந்திர கானின் பதவி, செல்வம் மற்றும் பின்பற்றுபவர்கள் பறிபோயின. பல நாட்களாக கிராமம் வெறிச்சோடி காணப்பட்டது. ஒரு மேம்பட்ட பக்தன் எங்கு அவமதிக்கப்பட்டாலும் அந்த தவறுக்காக முழு நகரமும் அல்லது இடமும் பாதிக்கப்படுகிறது. இதுதான் லெசன். ஓகே, இது லாஸ்ட் படிச்சுடுறேன். பகவத் ஐஸ்வர்ய ஞானம் ராஜவித்யா ராஜகுஹ்யம். என்ன படிச்சோம் இன்னைக்கு? பகவத்கீதாவை தான் எல்லாத்தையும் விட அரசர், வித்யால ஒரு அரசர். அதே போல இது ராஜகுஹ்யம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்னெல்லாம் பார்த்தோம். எப்பவும் சத்தத்தம் கீர்த்தயந்தோம். பிரத்யேக பக்தியின் இனிமே என்னது? மன்மனா பவ மத் பக்தம். மனசார பகவானை எப்பவும் வழிபடணும். அப்படியாவே இன்னைக்கு இது கொஞ்சம் அந்த ஸ்டோரி இருந்ததுனால ஐ தாட் ஆஃப் டெலிங். எஸ், ஹரே கிருஷ்ணா. 1 minute ஸ்டாப் பண்றேன்.